Sriman Venkatanathariya Kavitar Kitikesari Vedantacharya Vadyome Sannidhattam Sadakriti Jnanandamayam Devam Nirmalas Patikakritim Adharam Sarva Vidyanam Yagrivam Upasmahe Amanujadaya Patram Jnana Vairagya Bhushanam Srimad Venkatanathariyam Vande Vedantadeshikam Lakshminatha Samharambham Nathayamuna Madhyamam Asmada Acharya Paryantam Ande Guru Paramparam Yo Nitya Machyuta Padam Bhuja Yukma Rukma Vyamo Gatas Tati Tarani Dhanaya Mene Asmad Gurur Bhagavadosa Dayeka Sindho Ramanujasya Jananau Sharanam Prapadye Padam Bhuru Hadhyana Vidvasta Sesha Kalmashaha Vastutam Upayatoham Ramuneyam Namamitam. Chanting one lama, Amber Mustama? Napa than 40. 40 only, sorry. Forty-one. Armic lama? Yavasa Yatmika Buddhihi. Yami maam pushpitam vacham. Pravadantya vipaschitaha. Veda vadarataf partha. Nanyadastiti vadinaha. Kamatmanasvargapara. Janmakarma phalapradam. Kriya Vishesha Bahula. Bhogaishvarya Gatim Prati. Bhogaishvarya Prasaktana. Daya Pahrita Chetasam. Vyavasayatmika Buddhihi. Samadhau Na Vidhiyate. Traigunya Vishaya Vedaha. Nistraigunyo Bhavarjuna. Nirdvandvo Nitya Sattvastho. Nirvandyo Nitya Sattvastho. Niryoga Kshema Atmavan. Yava Anartha Udapane. Sarvata Samplutodake.
tavan sarveshu vedeshu. Tavan sarveshu vedeshu. Tavan sarveshu vedeshu. Brahmanasya vijanataha. Brahmanasya vijanataha. Brahmanasya vijanataha. Karmanyevadhikaraste. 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 Ma phaleshu kadachana. Ma phaleshu kadachana. Ma phaleshu kadachana. Ma karma phalahe turbuhu. Ma karma phalahe turbuhu. Ma karma phalahe turbuhu. Ma te sangostva karmani. Ma te sangostva karmani. Yogasthah kuru karmani. Yogasthah kuru karmani. Yogasthah kuru karmani. Sangam tyaktva dhananjaya. Sangam tyaktva dhananjaya. Sangam tyaktva dhananjaya. Siddhya siddhyo samo bhutva. Siddhya siddhyo samo bhutva. Siddhya siddhyo samo bhutva. Samatvam yoga uchyate. Samatvam yoga uchyate. Samatvam yoga uchyate. Dure nahyavaram karma. Dure nahyavaram karma. Dure nahyavaram karma. Buddhi yoga dhananjaya. Buddhi yoga dhananjaya. Buddhi yoga dhananjaya. Buddhau sharanam anvichcha. Buddhau sharanam anvichcha. Buddhau sharanam anvichcha. Kripanah phalahetavaha. Kripanah phalahetavaha. Kripanah phalahetavaha. Buddhi yukto jahatiha. Buddhi yukto jahatiha. Buddhi yukto jahatiha. Ube sukrata duskrute. Ube sukrata duskrute. Ube sukrata duskrute. Tasmad yogaya yujyasva. Tasmad yogaya yujyasva. Tasmad yogaya yujyasva. Yoga karma su kaushalam. Yoga karma su kaushalam. Yoga karma su kaushalam. Srimad Bhagavad Gita, adukku Sri Bhashyakaradeya Bhashyam irukku, Gita Bhashyam nu peru. Adha sethu kettu anubhavichu varom. Illa rendavathu adhyayathila 54th ஸ்லோகம் வரைக்கும் பார்த்துருக்கோம். பகவான் அர்ஜுனனுக்கு ஆத்ம ஞானத்தை பற்றி உபதேசிக்கிறார். ஆத்மாவானது நித்தியம், தேகமானது அநித்தியம். தேகம்ன்றது மொத்த பிரபஞ்சத்துக்கும் ஒரு உதாரணம். பிரபஞ்சம்னு சொன்னால் புரியாமல் இருக்குது, தேகம்னு சொன்னால் ஈஸியாக புரிஞ்சுக்காமல் இருக்குது. அப்போ தேகம் தான் அந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு மைக்ரோ காசம் மாதிரி, அது அநித்தியம். இந்த ஆத்மாவான நித்தியம்லாம் சொல்லி உபதேசம் பண்ணிட்டு வரார். பண்ணிட்டு வரைச்சு கர்மயோகம் ஞானயோகம் பற்றி சொல்லுவார். கர்மயோகம்னா என்னன்னு அதிகார், அதாவது கர்மாவை பண்ணுறது மட்டும் அதிகாரம், பலனில் ஆசை இருக்கக்கூடாது. நாம் பண்ணுறோன்ற, நம்ம பண்ணுறோன்ற அகங்காரம் இருக்கக்கூடாது. நமக்காக பண்ணுறோன்ற ஒரு அபிமானம் இருக்கக்கூடாது. இந்த மூணும் இல்லாமல் பண்ணிச்சு அது மோட்சத்துக்கு ஹேத்துவாக ஆகி, கர்மயோகத்தில் வந்து என்னதுன்னு கேட்டால் மனசானது சுத்தமாகி, மனசு சுத்தம் ஆக ஆத்மாவானது தானாக பாசிக்கிறது. இதெல்லாம் அனுபவமான விஷயம். இதை எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணாலும் நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு சமமான காரியம். அனுபவம் பண்ணலாம் மாதிரி பண்ண ஆத்ம சுத்தி, மனசுத்தி அடைஞ்சு ஆத்ம ஞானம் ஏற்படுறது. அப்புறம் ஞான யோகத்தின் நிஷ்டையாக இருந்து பக்தி யோகம் மேற்கொள்ளணும்னு போகிறது. பட் இந்த கர்மயோகம் ஞான யோகம் ரெண்டுத்துக்கும் ஒருத்தர் அதை பண்ணி அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காருன்னு சொன்னால் அவர் எப்படி இருப்பார்னு கேட்டால் ஸ்தித்த பிரஜனாக இருப்பார். அப்படிப்பட்ட ஸ்தித்த பிரஜனை எப்படி தெரிஞ்சுக்கிறது? இல்லை அவருடைய லட்சணங்கள் என்ன? அவனுடைய மனோவாக் காயங்கள், அதாவது எப்பயுமே கரணத்திரயம் சொல்வான், மனசு வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கன்னு சொன்னான் ஆண்டாள். அது மாதிரி மூன்று இது இருக்குது. தேகத்தை கொண்டு வழிபடுறது, வாக்குனால் வழிபடுறது, மனசினால் தியானம் பண்ணுறது, மூணுமே இருக்குது.
அப்போ அப்படிப்பட்டவா என்ன நினைப்பா, என்ன பேசுவா, என்ன பண்ணுவா? அதுதான் அர்ஜுனுடைய ஒரு கேள்வி. அதை ஆரம்பிக்கிறார். அவன் கேட்குறான் சித்த பிரஜ்ஞச கா பாஷான்னு கேட்டான். அதுக்கு ஸ்ரீ பகவான் வாச்சான்னு ஆரம்பிக்கணும். அதாவது இது வந்து யோகாவோட கம்பேர் பண்ணி போன கிளாஸில் பார்த்தோம். வைராகியம் தான் இதுக்கு பேசிஸ் முதல்ல. வைராகியம்னு என்னன்றதுக்கு, வைராகியசாலிகள் எப்படி இருக்கணுன்றதுக்காக திருக்குடந்தை ஆண்டவர் வந்து ஒரு கதை சொல்லுவாராம். என்னென்னு கேட்டால், ஒரு சமயம் ரெண்டு பேர் கோவிலுக்கு போனால், கோவிலுக்கு போன இடத்துல எப்பவுமே நமக்கு நம்ம பண்ணுற காரியத்தை மேலே கொஞ்சம் நமக்கு அபிமானம் ஜாஸ்தி இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோன்றது நடக்கிட்டு சொன்னால் நமக்கு சந்தோஷம். அப்போது கோவிலில் போய் ரெண்டு பேர் பேசியிருந்தா, நீ ஏகாதசி நான் ஒன்றும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னால், இதை சொன்ன உடனே அந்த கோவிலில் குரங்குகள்லாம் இருந்தது தான், அதுகள்லாம் கேட்டுருந்து தான், நம்ம ஏகாதசியாமே சாப்பிடக்கூடாதாமே விரதமாமே அப்படின்னு கேட்டுட்டு, மனுஷா மட்டும்தான் இருக்கலாம், நம்மளும் இருந்து காட்டலாம் அப்படின்னு குரங்குகளுக்கும் எண்ணம் அது தான், ஏகாதசி விரதம் இருக்கலாம்னு சொல்லிட்டு. ஒருத்தர் சொன்னால் அதை கதையை சொன்னோடனே, சுவாமி ஏகாதசி குரங்குகள்லாம் எப்பயுமே ஏகாதசி தானே அப்படின்னார். அவைகளும் நம்மளால் சாதமாக சாப்பிட்டுருக்கு, எப்பயும் இதான் சாப்பிட்டுருக்கல. கதையில் இப்படிலாம் கேள்வி கேட்டால் சுவாரஸ்யம் போயிடும். அப்போ அந்த குரங்குகள் என்ன பண்ணி தோப்புக்கு போச்சு. தோப்புக்கு போன உடனே எல்லாரும் சொல்லித்து தலைமை குரங்கு சொல்லித்து, இதை பார்ப்பா நீ ஏகாதசி, அதனால் யாரும் மரத்து மேலே ஏறாதீங்கோ எல்லாம் கீழே வந்துருங்கோ. நல்லா மாமரம் மாந்தோட்டம் அது, நல்லா பழம்லாம் பழுத்து தொங்கின்னு இருக்கு, மஞ்சள் மஞ்சளாக இருக்குது. அப்போ சொல்லித்து இந்த மாதிரி நீங்கள் ஏகாதசி விரதம் இருக்க போகிறோம், எல்லாம் வந்துருக்கோம், இங்கே ஓரமாக வந்துருக்கோம், எதுவும் மரத்துக்கிட்ட போவானா அப்படின்ட்டு. சரி, எல்லா குரங்கும் தலைவர் சொல்லிட்டாரு, எல்லாம் உட்காந்துட்டு வந்துருக்கோம். இப்போ கொஞ்சம் நேரம் போச்சு, ஒரு குரங்கு உற்சாகத்தமாக பேசிட்டு, நம்ம இன்றைக்கி ஏகாதசி விரதம் இருக்க போகிறோம், ஒன்றும் சாப்பிட போகிறதில்ல, மரமும் அவ்வளோ தூரத்தில் இருக்குது, நாளைக்கு நம்ம சக்தி வேணும் அவ்வளோ தூரம் போகிறதுக்கு, அதனால் மேபி மரத்துக்கிட்ட கொஞ்சம் போய் இருப்போமே, ஏன் இவ்வளோ தூரம் தள்ளிடுவோம், எப்படி விரதம் இருக்க போகிறோமேன்ட்டு உடனே எல்லாம் பண்ணிட்டு மரத்துக்கிட்ட போய் உட்காந்துதுங்க. அப்போ கொஞ்ச நேரம் போச்சுன்னு ஒன்று சொல்லிட்டு, இங்கே பாருங்க மரத்து இவ்வளோ தூரம் நடந்தது பெரிய விஷயம் இல்லை, நாளைக்கு மரத்தை ஏற முடியாமல் போகலாம், அதனால் மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கலாம், பழத்துக்கிட்ட போவானான்னு. இப்படி மெதுவாக என்னாச்சும் கேட்டால், பழத்தை பறிச்சிக்கலாம், பழத்தை கடிச்சிக்கலாம், மூங்க வேண்டாம்னு சொல்லி கடைசியில் எல்லா குரங்களும் பழத்தை கடிச்சிட்டு இங்கே வச்சுட்டு உட்காந்துருது, கடையில் சாப்பிட்ருத்துன்னு கதை போகிறது. எதுக்குன்னா, நம்ம வயதாகவே அப்படி தான் இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோம், சரி பண்ணலை பண்ணலை நினைக்கிறோம். பட் வஸ்து கண்ணில் பார்த்த உடனே நம்மளே சமாதானம் சொல்லி, இல்லை இந்த வாட்டி பரவாயில்ல, அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம், இந்த வாண்டி வேணாம், அடுத்த வாட்டி இது பண்ணிக்கலாம், என்ன பண்ணுறது நான் இப்போ கட்டாயப்படுத்தினா. இப்படி தான் நம்மளுடைய வைராக்கியம் நடந்திருக்கு. அப்படி இருந்தால் சந்தோஷம் கிடையாது, டபுள் மங்கு ஜாஸ்தியாக இருக்குது. ஒழுங்காக இருந்தாலே ஒழுங்காக பண்ணி கொஞ்சமாக சாப்பிட்ருப்போம், நான் ஸ்வீட் சாப்பிட்றதுலன்னு சொல்லிவிட்டு அப்புறம் கொடுத்தப்போ 4 ஸ்வீட் எக்ஸ்ட்ரா உள்ளே போய்டுறது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது வைராக்கியம் ஆனது. அதனால தான் சங்கராச்சாரியர் பஜகோவிந்தர் சொல்லிச்சு, சுரமந்திர தரு மூல நிவாசகா ஷையா பூதலம் அஜினம் வாசகங்கிற. ஏதோ கோவிலுக்கு போனால் எல்லாம் சன்னியாசிகள் தான் சரியா, நமக்கு சரியாக வராது, குடும்பத்தில் இருக்கிறாலும் இருக்க முடியாது, இதனால் வைராக்கியத்துடைய பராகாஷ்டா. எங்கேயோ கோவிலுக்கு போகிறான், மரத்தடியாக படுத்துட்டான், ட்ரெஸ்ஸாக ஏதோ அஜினம் ஏதோ தோல் கிடச்சி தோல் படி எடுத்து போட்டுட்டான் இல்லையா. சர்வ பரிகிரக போக தியாக, எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டதெல்லாம் கொடுத்துடுறது எல்லா போகத்தையும். இப்படி இருந்தால் இப்படிப்பட்ட விராகமானது யாருக்கு தான் கசியன கரோத்தி, யாருக்கு தான் சுகத்தை கொடுக்காதுன்னு கேட்குறாரு. அதுக்கு வேதாந்த தன்னுடைய வைராகிய பஞ்சத்தை சொல்ல, சிலம் கிமரலம் மௌதரம் பாதித்தும். சிலம் கிமரலம்னா கொஞ்சோண்டு போகாதா கிடைக்கிறத, அது சாட்டாக அந்த வயத்தில் இருக்கக்கூடிய நெருப்பை போக்கிக்க முடியாதுன்னு கேட்குறாரு. அது மாதிரி வழியில் கிடைக்கிற துணி போகாதா மானத்தை காப்பாற்றிக்கிறதுக்குலாம் கேட்குறாரு. கொஞ்சம் ஜலம் இருந்தால் பொறுமையாக சாப்பிட்றதுக்கு, ஏன்னா அவ்வளோ வைராக்கியம், அந்த வைராக்கியமே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறது, ஒரு திருப்தியை கொடுக்கறது. அப்போ இந்த 4 ஸ்திதி இருக்கு இல்லையா, அந்த 4 ஸ்திதிக்கு வந்து சுவாமி தேசிகன் என்ன பண்ணுறாருன்னா, 4 விதமான யோக சூத்திரத்தை சொல்லிக்கக்கூடிய நிலைமைகள், இந்த 4 வைராக்கியத்தோட ஸ்டேஜஸ் இருக்குது, அந்த 4 வைராக்கியத்தோட கம்பேர் பண்ணுறார். முதல்ல பகவான் சொல்கிறது அந்த 4லேயே சுப்பீரியர், மோஸ்ட் சுப்பீரியரான ஒரு லெவல். அப்போ ஸ்ரீ பகவான் வாச்சா இல்லையா, விருத்தி விசேஷ கதனேன ஸ்வரூபம் அப்படி உக்தம் பவதி இது விருத்தி விசேஷா உச்சதே. 102 பேஜ். அதில் அவன் ஸ்வரூபம் தான் கேட்குறான், ஆனால் பகவான் என்ன சொல்கிறார், விருத்தியை சொல்கிறார், விருத்தின கான்டெக்ட் எப்படி நடந்துப்பான்ற சொல்கிறார். எப்படி நடந்துட்டான் நடந்துப்பான்னு சொன்னாலே ஸ்வரூபம் தெரிஞ்சு போயிடும். இப்போது மனசுன்னு இருக்கு, மனசோட ஸ்வரூபத்தை புரிஞ்சுக்கிறது கஷ்டம், ஆனால் மனசோட விருத்தியை புரிஞ்சுக்கலாம் நம்ம, ஏன்னா உள்ளுக்குள்ளே இங்கே போகிறது அங்கே போகிறது மனம் போகிற குரங்குலாம் சொல்கிறான் பாருங்க, அப்போ தெரிகிறது சார் காண்டக்டை வச்சுட்டு. அது மாதிரி என்ன சொல்கிறார், முதல்ல விருத்தியை சொல்கிறார். அதில் ஸ்ரீ பகவானுவாச்ச, பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான்
ஆத்மன்யேவாத்மனா துஷ்டஹ சிதஃ ப்ரஜ்ஞஸ்ததோச்சதே ப்ரஜஹாதி யதா காமான். ப்ரஜஹாதி, ப்ரஜஹாதினா விடுறது, ஹா அதாவது அபேண்டன், தியாகம், விடுறது எல்லாத்தையும். எது காமான், சர்வான் காமான், எல்லா விதமான ஆசைகளையும் ஒருத்தன் விட்டுடுறான். ஏன் ஆசைகளை விடணும்னா, விஷயங்களை விடுறது இதை விட நிற்கு நிலைமை. விஷயத்தை விட்டுடலாம், ஆனால் ஆசையை விட முடியாது. நாம வச்சுனே வந்துட்டுருப்பா, யாரோ ஒருத்த கேட்டால் நிர்பந்தம், நாலு பேர் இதில் ஒத்துன்னுட்டான், அதனால் கொடுக்க வேண்டியதாக எடுத்து. ஆனால் திரும்பி வரைச்சே பாருங்க, அதே யோஜனையாகவே இருக்கும். ஸ்கூல்லலாம் பார்த்தா பசங்க லஞ்ச் எடுத்துன்னு போகும், லஞ்ச் எடுத்துன்னு போச்சுன்னா கொடுக்குறதுக்கு மனசு இருக்காது, ஷேர் பண்ணிக்கிறதுக்கு. இருந்தாலும் கேட்டுட்டோம், அப்புறம் ஆத்துக்கு வந்தோடனே அழகும், ஏன்னா அவன் பிடிங்கின்ட்டான் அப்படின்ட்டு. அப்போ விஷயத்தை விட்டால் கூட ஆசையை விட முடியாது. அதனால தான் எதா சர்வான் காமான் பார்த்த மனோகதான், மனசில் இருக்கக்கூடியது. இது வந்து விஷயத்தில் வெளியில் இருக்க கான்டாக்ட்லாம் விட்டாச்சு, இருந்தாலும் அதே நினச்சிட்டு இருக்கான் இல்லையா, அந்த மனோகதான் சர்வான் காமான் பஜஹாதி விட்டுட்டு என்ன பண்ணுறான், ஆத்மனியேவ ஆத்மனா துஷ்டக. அதாவது ஆத்ம பதத்துக்கு நிறைய அர்த்தம் இருக்குது. ஆத்மானா நம்ம தெரியும், ஜீவாத்மான்னு சொல்கிறோம், பரமாத்மா சொல்கிறோம். அது தவிர தேகத்துக்கும் சம்டைம்ஸ் ஆத்மான உபயோகப்படுத்தியிருப்பார். மனசுக்கும் ஆத்மானு உண்டு, தன்னை செல்ஃப்னு சொல்லிச்சு ஆத்மா. அப்போ ஆத்மனியேவ ஆத்மனா துஷ்டகான, மனசுலேயே தன்னுடைய ஆத்மாவே இருந்துட்டு சந்தோஷமாக அவன் இருக்கானோ, அவன் ஸ்தித பிரஜா தத் ததா உச்சத்தை, அப்போது ஸ்தித பிரஜன்ட்டு கூறப்படுகிறான். ஆத்மனியேவ ஆத்மனா, ஆத்மனான மனசா, ஆத்மாவிலேயே மனதால் ஆத்மைவ ஆத்மைக்கு அவலம்பனேன. அப்படின்னா பண்ணுறான், அதாவது மனசுன்றது ஒரு கொடி மாதிரி, இந்த கொடிக்கு வந்து எப்பயுமே ஒரு அவலம்பனம், ஆலம்பனம், சப்போர்ட் தேவை. சப்போர்ட் இல்லாமல் கொடி இருக்காது, மனசும் இருக்காது. மனசுக்கு ஏதோ ஒரு விஷயம் தேவை. அப்போ யோக சாஸ்திரத்தை சொல்லிச்சு தியானம் பண்ணுன்றா, எதை வச்சு தியானம் பண்ணுறதுன்னு கேட்டால், எதை இப்போலாம் என்ன பண்ணுறா, எதை வேணால் தியானம், பூவை தியானம் பண்ணுன்றா, பழத்தை தியானம் பண்ணுன்றா, இதெல்லாம் என்ன ஆகும் கேட்டால், இதெல்லாம் பிரகிருதி சம்பந்தமான விஷயங்கள். அப்போ பிரகிருத்தியில் லயத்தடைய வேண்டியதுதான். ஏன்னா எதை தியானம் பண்ணுறோமோ அதுவே ஆரம்பம் நம்ம. இப்போ திருப்பி திருப்பி இங்கே இருக்கிற விஷயத்தையே தியானம் பண்ணியிருந்தா, திருப்பி இங்கே இருக்க வேண்டியது தான். அதனால தான் பகவானை தியானம் பண்ணணும். தியானம் பண்ணுறதுக்கு ஏற்ற ஒரே விஷயம் பகவான் தான், உபாசனனாலே அது பகவான் தான், அவனுடைய குணங்கள் தான் தியானம் பண்ணணும். அதனால் இப்போது ஆத்மீக அவலம்பனேன, இல்லாட்டி என்ன பண்ணலாம், நம்மளுடைய ஆத்மாவையே குறிக்கோள் வச்சு தியானம் பண்ணலாம், அதான் கைவல்லி ஆர்த்தியாக போய்டும். அப்படி போனால் நான் கொண்டு அப்படியே இருக்க வேண்டியதான், இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லைன்னு ரெண்டு கட்டம் தான், இங்கேயும் இருந்துட்டு இருக்க வேண்டியது தான் பிரபஞ்சத்தில். ஆனால் அப்படி இல்லாமல் சொல்லப்படுற என்கிட்ட எல்லாத்தையும் விட்டுட்டு பண்ணுன்னு சொல்லப்படுறாரு. அது மாதிரி தேன தோஷேன தத் வத்திரிக்தான் சர்வான் மனோகதான் காமான் யதா பிரகர்ஷேன ஜஹாதி. தேன தோஷேன, தோஷம்னா சந்தோஷம், தோஷம் இல்லை தோஷம், தோஷேன தத் வத்திரிக்தான், வத்திரிக்தம்னா வேறுபட்டு இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடியது. தத் வத்திரிக்தான் சர்வான் மனோகதான் காமான், தன்மீல தன்மேல இருக்கக்கூடிய ஆசையை விட்டு, ஆசையை தவிர மிச்சம் இதர விஷயங்கள் இருக்கணும்னா அந்த ஆசையெல்லாம் விட்டுட்டு பிரகர்ஷேன ஜகாத்தினா நன்னா விட்டுட்டு ததா அப்பொழுது அயம், அயம்னா இவன், எவன் ஒருவன் அதை மேற்கொண்டிருக்கானோ அவன் ஸ்தித பிரஜா இது உச்சதே, அவன் ஸ்தித பிரஜான்னு பேர். பிரஜா பிரஜானாலே பிரகர்ஷமான ஒரு ஞானம், விசேஷமான ஞானம், அதை உடையவனுக்கு பிரஜான்னு பேர். அப்போ அந்த பிரஜாலேயே ஸ்திதமாக இருக்கிறவனுக்கு ஸ்தித பிரஜான்னு பேர். ஞான நிஷ்டா காஷ்டா எம், இதுதான் ஞான நிஷ்டையினுடைய காஷ்டா காஷ்டனா எல்லை, இதுதான் மேக்ஸிமம் லெவல், அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட். இப்போ இதை அன்னைக்கு போன கிளாஸ் ஜஸ்ட் சம்மரைஸ் பண்ணோத, வைராக்கியம்னு கேட்டால் திருஷ்டானுஷ்ரவிக்க விஷய வை வித்ருஷ்ணசிய வசீகார சம்யா வைராக்கியம். யோகசூத்திரத்தில் யோகசூத்திரம்லாம் ரொம்ப சைக்கலாஜிக்கலி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், என்ன எப்படி நடக்கிறது, மனசை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்னு அழகாக சொல்கிறது. திருஷ்ட ஆனுஷ்ரவிக்க, பார்க்கப்பட்ட இல்லை கேட்கப்பட்ட விஷயங்கள், ஸ்வர்காதிகள்லாம் நம்ம பார்க்கறது இல்லை, அதெல்லாம் வெறும் கேட்கப்படுற சந்தோஷங்கள் தான். அப்போ அதெல்லாம் என்ன பண்ணுறது, அவைகள் மேலே வித்ருஷ்ணா, வித்ருஷ்ணானா ஒரு விருப்பம் இல்லாமல் இருக்கிறது, டிசைர்லெஸ்ஸாக இருக்கிறது, அதனுடைய வசீகார சம்யா வைராக்கியம். அதை நம்ம வசியமாக இல்லாமல் இருக்கிறது, நம்ம வசத்தில் அவைகளை வச்சு நிற்கிறது, அந்த ஒரு சம்யா தான் வந்து வைராக்கியம்னர். இப்போ அதில் சொல்லிச்சு அந்த வைராக்கியமானது அபரம் பரம்னு ரெண்டாக இருக்குது. பரம் தான் வந்து தத்பரம் புருஷக்கியாத்தேகே விஷய, அது வர்றது அப்பறம் பரம், அதில் ரெண்டாக இருக்குது வைராக்கியமானது. அப்பறம் இருக்கு இல்லையா, அப்பறம்னால கீ, பரம்னா மேலே. இந்த அப்பறமானது நாலாக இருக்குது, யதமான யதிரேக ஏகேந்திரிய வசீகார, யதமான யதிரேக ஏகேந்திரிய வசீகார. இப்போ சொன்னது வசீகார ஸ்திதிக்குது,
ரஜஹாதி யதா காமன் யதா காமான்னு சொன்னோம் இல்லையா, இது எப்படி இருக்குன்னு கேட்டால் வித்ருஷ்ணத்துவம் கம்ப்ளீட்டாக ஆசையே இல்லாமல் இருக்கிறது, சரியா? அதுதான் சொன்னார் இங்கே. முதல் மூணு என்னன்னு கேட்டீங்கன்னா, யதமான வெத்திரேக ஏகேந்திரியெல்லாம் வந்து அவைகள் எதாவது கீ இதை காட்டிலும் கீழாக இருக்கக்கூடிய நிலைமைகள். அனந்தரம் ஞானநிஷ்டஸ்ய ததஹ அர்வாச்சீனா அதூர விபகிருஷ்டாவஸ்தா உச்சதே. அனந்தரம்னா அதற்கு பிறகு, ஞானநிஷ்டஸ்ய ததஹ அர்வாச்சீனா, ஒரு ஞானநிஷ்டா இருக்கக்கூடியவனுக்கு இதை காட்டிலும் அர்வாச்சீனகனா ஒரு லெவல் கம்மி, அர்வாச்சீனகனா இன்ஃபீரியர்னு அர்த்தம், கீழே. பட் அதூர விபிரகிருஷ்ட அவஸ்தா, ரொம்ப தூரம் கீழே இல்லை, நாட் ஃபார் பிரேட்டுன்றான். அதூரம்னா இதை விட இன்னும் ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்டெப்பு கீழே, அவ்வளோதான். அது என்னது? துக்கேஷ்மனுத்விக்னமனாஹா விகதஸ்பிருஹா வீதராகபயக்ரோதா ஸ்திததீர் முனி ருச்சதே. இப்போ ஒவ்வொன்றதுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறார். சுகம்னா என்ன, துக்கம்னா என்ன, பயம்னா என்ன, குரோதம்னா என்னென்ன, எல்லாமே இதில் சைக்காலஜி தான். அதனால தான் முதல்ல போன கிளாஸ் சொல்லிச்சு, மோட்சமானது இருக்கட்டும், அது எப்போ வரதோ வந்துட்டு போட்டோம், பட் இங்கே இருக்கச்சு எப்படி சந்தோஷமாக இருக்கிறதுன்னு சொல்கிறது தான் அந்த கீதையுடைய ஒரு இன்னொரு குறிக்கோள். பிரபத்தி பன்னெண்டு அப்புறம் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கிறது தான் குறிக்கோளே. அது எப்படி இருக்கலாம்னு கேட்டால் இந்த ஞானம் நமக்கு போகணும். அதை சொல்கிறாரு இங்கே, துக்கேஷு அனுத்விக்னமனாக உத்விக்ன உத்விக்னா ஒரு மாதிரி ஒரு அஜிடேஷனாக இருக்கிறது, அனுத்விக்னா அஜிடேஷன்லாம் இல்லாமல் இருக்கிறது, ஒரு எந்த விதமான பெர்டர்பன்ஸும் டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கிறது. எப்போ? துக்கேஷு சுகேஷு விகதஸ்பிருஹா, சுகம் வந்தோடனே ஆடுறதில்லை, த்ரோயிங்க பார்ட்டி அப்படிங்கிற உடனே ஏதாவது ஒன்றா த்ரோயை பார்ட்டின்றான், அதெல்லாம் கிடையாது. துக்க சுகம் வந்தாலும் என்னென்னு கேட்டால், ஓகே வந்துதா ரைட் ஓகே அவ்வளோதான். வீதராக பயக்ரோதா, பய ராக பயக்ரோத மூணு விஷயம் இருக்குது இதுலேருந்து. வீதகானா ஃபார் அவே ஃப்ரம் ஆல் திஸ் திங்ஸ். ராக பய குரோத, ராகனா பேஷன், பயம்னா ஃபியர், குரோதம்னா ஆங்கர், எல்லாமே ஜஸ்ட் அப்படியே பரிணாமம் தான். ஸ்திததீஹி முனி உச்சதே, அப்படி ஒரு ஸ்திததி ஒரு ஃபேர்ம் விஸ்டமோடு இருக்கவனுக்கு முனின்னு பெயர். முனி முனினாலே மனநசீலகான்னு பேர், மனநசீலகா முனிகி. மனநம்னா என்னதுன்னு கேட்டால் மெடிடேஷன், அப்படியே தியானம் பண்ணிட்டே இருக்கவளுக்கு முனிகள்னு பேர். முனிக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது, மௌன மௌனமாக இருப்பா எப்பயும் அவ, அதனால முனினவாருக்கு பேர். பிரிய விஸ்லேஷாதி துக்க நிமித்தேஷு உபஸ்திதேஷு அனுத்விக்னமனாக ந துக்கி பவதி. பிரிய விஸ்லேஷ சம்ஸ்லேஷம்னா அசோசியேஷன், விஸ்லேஷம்னு டிசோசியேஷன். எதுலன்னு டிசோசியேஷன்னா பிரியம், நமக்கு மிகவும் பிடித்தமான ஒரு வஸ்து இருக்குது, அந்த வஸ்துலேருந்து செப்பரேஷன் ஏற்படுறது. அப்போ என்ன ஆறுது? அப்போ துக்கத்துக்கு நிமித்தமாக இருக்கு, அப்போ துக்கத்துக்கு ஒரு காரணம் இருக்குது. நம்ம க்ளோஸாக இருக்கிற விஷயங்கள்லாம் பரவாயில்ல, தூரமாக இருக்கிற விஷயங்கள் எவ்வளோ விஷயங்கள் கவலைப்பட்டுருக்கோம், அது போயிடுத்து இது போயிடுத்து கவலைப்பட்டுருக்கோம். அப்போ எல்லாம் போகக்கூடிய விஷயங்கள் தெரியுது, இருந்தாலும் பாருங்கள் இப்போ நம்மகிட்ட பைசா இல்லாமல் இல்லை, எவ்வளோ ட்ரெஸ் வாங்குகிறோம், அந்த ட்ரெஸ்ஸு கிழிஞ்சு போயிருந்தால் ஒரு துக்கம் கோபம் வருது, நம்மகிட்ட அந்த பைசா இல்லையானே, இதெல்லாம் ஒரு 1000 ரூபா 1500 ரூபா வஸ்து வாங்கி திருப்பி இதே மாதிரி கிடைக்க போகிறது, இல்லை பெட்டராக வாங்கி போட்டுக்கலாம் போனால் நமக்கு அந்த இது இல்லை, இது போயிடுத்து வாங்கினது இது போயிடுதுன்னு அதுக்கெல்லாம் ஒரு நாள் கவலைப்பட்டுருக்கேன். அப்படி துக்கம் ஏற்படுறதுக்கு காரணம் இருந்தால் கூட உபஸ்திதேஷு கிட்டக்கிறதுக்கு சேவை அனுத்விக்னமனாகா ந துக்கி பவதி. துக்கம் ஏற்படுறதுக்கு சந்தர்ப்பம் இருந்தும் துக்கம் அடையாமல் இருக்கிறது. சுகேஷு விகதஸ்பிருஹா, அதேமாதிரி சுகம் வந்ததுன்னா அப்படியா ஓகே ரைட் சந்தோஷம் இருக்கிறது அவள் தான், உடனே கொண்டாடாமல் இருக்கிறது. பிரியேஷு சன்ஹீதேஷு அப்படி நிஸ்பிருஹா, இப்போ மேலே போட்டோம் பிரிய விஸ்லேஷாதையும் போட்டோம், பிரியமான வஸ்து போயிடுது, இங்கே பிரியமான வஸ்து வந்திருக்கு, அப்பையும் என்ன பண்ணுறான் அப்படி நிஸ்பிருஹா, எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. சுவாமி தேசிகன் வந்து உஞ்சவிருத்தி பண்ணிட்டு இருந்தார், உஞ்சவிருத்தி பண்ணுறதுனா அன்னைக்கு காத்தால தான் டிசைட் பண்ணணும் போய் எத்தனை ஆற்றுக்கு போகிறது, ஒரு பாத்திரம் வச்சுட்டு இருப்பா அது ஃபுல்லான வந்துடணும் அவள் தான், உடனே 4-5 பாத்திரம் எடுத்துகிட்டு போய் உஞ்சவிருத்தி பண்ணுறது இல்லை, இருங்க அடுத்த பாத்திரம் எடுத்ததுக்குலாம் சொல்ல முடியாது, அன்றைக்கி எடுத்துகிட்டு போகிற பவுல் என்னவோ அது ஃபுல்லாக எடுத்துன்னு வந்துடணும்னா. சில பேர் பரீட்சை பண்ண பார்த்தா, இல்லை சில பேர் நல்லது பண்ண பார்த்தா கஷ்டப்படுறாரு, அதாவது நம்மளாம் நினச்சிக்கிறோம் கஷ்டப்படுற சௌக்கியமாக இருக்கான், நிறைய பேர் பார்க்குறோம் நம்ம சௌக்கியமாக இருக்கான் பாரு, அவன் ஆற்றுக்கு போனால் தெரியுது அப்பா நம்ம நிலைமை தேவையில்லை அப்படின்னு நம்ம திரும்பி வந்துட்டு இருக்கோம். இவர் கந்த ஆட ஊற்றிட்டுக்காரு அப்படின்னு சொன்னப்பனால தங்கத்திலேயே அரிசி மாதிரி பண்ணி அதில் கலந்து போட்டு கொடுத்தாலாம், இவர் அதெல்லாம் பார்க்கல, ஏதோ அனுசந்தானம் பண்ணி போகிற ஆற்றுக்கு வந்து கொடுத்தார், கொடுத்தா அவள் மாமி பாவம் தங்கத்தையே பார்த்ததில்லை, அவள் போட்டு அரிசியில் இது பண்ணுற இங்கே பார்க்கணும்னா ஏதோ கலர் வேறையாக இருக்குது, பார்த்தா வேறு மாதிரி ரொம்ப விஷயம் இருக்குன்னா உடனே பார்த்தாரு, பார்த்தா இதுவா இதெல்லாம் விஷமா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுக்கி தூரம் போட்டுட்டார். அது மாதிரி தங்கத்தை பார்த்தா கூட கிடைச்சிருத்தேன்னு சந்தோஷம்லாம் இல்லை, நமக்கு வேண்டாம் எதுக்கு, அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம்.
அப்போ வீதராக பயக்ரோதா, இப்ப சொல்ல போற ராகம்னா என்ன, அநாகதேஷு ஸ்பிருஹா ராக. ஒரு விஷயத்த நினைச்சுட்டு இருக்கான், அதாவது நம்ம கெட்டிக்காரங்க அந்த எம்என்சிஸ்லாம் இருக்கா பாருங்க, நம்மளுடைய இது நம்ம நம்மளோட சைக்காலஜி அவளுக்குன்னா தெரியும். அதனால என்ன பண்ணுறான், இப்போ எல்லா கடையும் கண்ணாடி போட்டுடுறான் முதல்லையே. நம்ம எதிர்க்கு வாங்காத வசூலை அவங்க தொங்க விட்டுருப்பான். ஒரு வாட்டி போச்சு பார்த்து, இந்த வாட்டி அதே அடுத்த வாட்டி வாங்கணும், இந்த வாட்டி போனஸ் வந்தால் கண்டிப்பாக இந்த விஷயம் தான் வாங்கணும் மனசில் தான் பண்ணிருக்கோம், மனசில் கணக்கு போட்டுட்டே இருக்கோம். ஏன்னா நமக்கு காட்டுறான் விண்டோ ஷாப்பிங்னு சொல்லுவாது, போய் போய் பார்த்துட்டே இருக்கிறது. அப்போ அநாகதேஷு ஸ்பிருஹா, இதுவரைக்கும் வாங்கலையா அது மேலே ஆசை, அதுதான் ராகா, ராகான பேஷன். இதுவரைக்கும் நம்ம அனுபவிக்கல, புதுசாக ரெஸ்டாரண்ட் திறந்துருக்கான், அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கு, போகணும் ஒரு ஒரு பேஷன், அது சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். தத் ரஹிதா, அது இல்லாமல் இருக்கிறது. சரி, பயம்னா என்னது அப்படின்னு கேட்டால், பிரிய விஸ்லேஷ அப்ரிய ஆகமன ஹேது தரிசன நிமித்தம் துக்கம் பயம். என்ன அழகாக சைக்காலஜி சொல்ல பாருங்க, பயம்னா என்னன்னு கேட்டால், பிரிய விஸ்லேஷ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வஸ்து போயிடுமோன்னு பயம், நம்மக்கிட்ட இருக்க வஸ்து போகிறது, அண்ட் அப்ரிய ஆகமன நமக்கு பிடிக்காத வஸ்து வர்றது, நமக்கு பிடிக்காத வஸ்து வர்றது, பிடிச்ச வஸ்து போகிறது, இதுக்கு ஒரு ஹேத்து இருக்கணும், ஒரு காரணம் இருக்கணும். அந்த காரண தரிசன நிமித்தம், அந்த காரணத்தை பார்த்த உடனே மனசில் ஏற்படக்கூடிய விகாரம் தான் பயம். அதாவது விஸ்லேஷம் ஆகலை, விஸ்லேஷம் ஆகலை, ஆறுத்துக்கு முன்னாடியே ஒரு ஏதோ ஒரு ஹேத்து தெரிகிறது, தெரிஞ்ச உடனே என்ன கேட்டால், அதான் பொசசிவ்னஸ் சொல்லணும். அந்த பொசசிவ்னஸ் வர்றதுக்காக வந்தாலே பயம் ஏ வருதுன்னு கேட்டால், இந்த விஷயம் என்னை விட்டு போயிடும் அப்படின்னு ஃபியர் வருது முதல்ல. வந்த உடனே அந்த அந்த பயம் இருக்கணும், அந்த காரணத்தை பார்த்தவொடனே ஏற்படுற மனோ விகாரம் தான் பயம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஞானத்தோட இது தான் பரி, அதாவது நம்ம நிறைய விஷயங்கள் இல்லை, உள்ள இருக்கிறது ஒரே ஒரு மனசு தான் இருக்குது, அதில் ஏற்படக்கூடிய வேரியஸ் விருத்திஸ் தான் அதெல்லாம். ஸோ முதல்ல ராகா, அடுத்து பயமாறுது, தத் ரஹிதா, அது இல்லாமல் இருக்கிறது. இப்போ குரோதம் என்னன்னு கேட்டால், சுவாரஸ்யமாக சொல்கிறார், பிரிய விஸ்லேஷ அப்ரிய ஆகமன ஹேத்து பூத சேத்தனாந்தரகதோ துக்க ஹேத்து ஸ்வ மனோவிகார குரோதா. அதாவது புருஷால் ஓரளவுக்கு தேவையில்ல, அதாவது என்ன கேட்டால் ஏன் சொல்ல வேண்டியதுன்னா, டிஸ்கிரிமினேஷனுக்காக இல்லை, லைஃப் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் லைஃப். இப்போ ஒரு ஒருத்தர் கல்யாணம் ஆகுதுன்னு சொன்னால் வச்சுக்கோங்கோ, மாட்டு பொண்ணை வரா வச்சுக்கோங்கோ, அப்போ என்ன ஆகுது கேட்டால், ஃபஸ்ட் இன்ஸ்டன்ஸே ஒரு ஷேரிங் நடக்கிறது. இப்போ அம்மாவுக்கு பிள்ளையாக இருக்கான், இப்போ ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்ட் ஆக போகிறான். இப்போ முதல் இது என்ன தோன்றது கிடையாதுல, பிரிஞ்சு போயிடுவாலும் பயம் வருது முதல்ல. அதாவது முதல்ல எல்லாருக்கும் மாட்டு பொண்ணு வரணும், யாரும் வரணும்னு நினைக்கல, மாட்டு பொண்ணு வரணும் நினைக்கிற எல்லாரும். வந்த உடனே என்ன கேட்டால், ஃபஸ்ட்டு ஒரு ஃபியர் ஃபேக்டர் வருது, போயிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் என்ன கேட்டால், அதுக்கு ஏதாவது ஹேத்து தெரிஞ்சால் உடனே குரோதம், அந்த பயமானது இப்போ கோபமாக மாறுறது. அதனால தான் நிறைய இடத்துல புரிஞ்சுக்காதுனா சண்டை வர்றது காரணம் கேட்டால், விட்டு கொடுத்தா சண்டை இல்லை, பட் சம்டைம்ஸ் விட்டு கொடுக்க முடியாமல் போகிறதுனால அந்த ஒரு முதல்ல பயமானது குரோதமாகுது. இப்போ பிரிய விஸ்லேஷ அப்ரிய ஆகமன ஹேத்து பூத சேத்தனாந்தர கதக, இன்னொரு சேத்தனாந்தரம், இன்னொரு வியக்தி வரா. இப்போ பசங்க இருக்கா, பசங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சா பயமாக இருக்கு, ஏன்னா பசங்க ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சிட்டு வச்சுக்கோ, உடனே என்ன பண்ணுறா, நம்ம மேலே இருக்கிற இதெல்லாம் அவளுக்கு போய்ட்டு இருக்கு, இதெல்லாம் ஃப்ரெண்டு சொன்னால் அப்போ நம்மளை விட்டு ஒரு செப்பரேஷன் ஆறுது, அங்கே ஃபிசிக்கல் இல்லாட்டி கூட ஒரு செப்பரேஷன் ஆறுது. முதல்ல அம்மா அப்பா சொல்கிறத கேட்குறதுங்க, அப்புறம் ஸ்கூலுக்கு போனோன்னே டீச்சர் சொல்கிறத கேட்குறா, டீச்சர்னு போய் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் வந்துடுறான். அப்போ என்ன அர்த்தம், ஏன் நமக்கு அந்த பயம் இதெல்லாம் வருதுன்னு கேட்டால், அந்த பிரிஞ்சு போயிடுவாளோன்ற ஒரு எண்ணம் வருது, அது பயம். அப்புறம் யார் பிரியறதுக்கு ஹேத்துவாக நமக்கு தோன்றுறாளோ அவன் மேலே அது ஆங்கராக மாறுறது. அந்த பிடிக்காத பையனும் ஆற்றுக்கு வந்தாலும் அவன் கோபம் வருது, ஏன்னா அவன் கெடுக்கிறான் இல்லையா, நமக்கு தோன்றுறது இதுதான் நம்மளை செப்பரேட் பண்ண போகிறதுனால அந்த பயமானது இப்போ என்னாச்சு, இப்போ குரோதமாக மாறுது. துக்க ஹேத்து ஸ்வ மனோவிகாரா குரோதா, இதுதான் நம்ம பிரிக்க போகிறது. அப்போ அது மேலே ஒரு கோபம் வருது, இல்லை வேண்டாத விஷயத்தை கொண்டு வச்சுட்டு போக போகிறது, அது கோபம். ஒருத்தர் ராத்தில் அவருக்கு புஸ்தக குழு, இப்போ பார்த்து நிறைய புஸ்தகம் ராத்தில் அடிக்கிட்டு இருப்பார். அவருக்கு ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காருன்னு வச்சுக்கோ, அந்த ஸ்டூடெண்ட் வரைச்சே போச்சு, சுவாமி இந்த புத்தகம் வேண்டதுன்னு கொடுக்குற வழக்கம் உண்டு. இப்போ வாத்து மாமிக்கு பயங்கர கடுப்பு, இதில் எங்கே கொண்டு வைக்கிறது, இப்போ புஸ்தகம் இதை மாதிரி வச்சுட்டு போயிட்டு இருக்காரு, யார் துப்பு தட்டுறது துடைக்கிறது பெருக்கிறதுலாம். இப்போ அந்த ஸ்டூடெண்ட் வந்தாலே அந்த மாமிக்கு கோவம், ஏன்னா அவன் வேண்டாத விஷயத்தை கொண்டு வந்துருக்கான் டெய்லி, அப்படி வேண்டாத விஷயம் என்னவோ அதை கொண்டு கொண்டு கொடுத்துட்டுருக்கான்னா, அப்போ அவனை பார்த்தா கோவம் வருது, இது வந்துருத்தாது சரி இந்த புத்தகத்தை கொண்டு கொடுக்க போகிறதுல யார் வைக்கிறது, ஏன்னா இதுதான் நமக்கு. அப்போ அந்த துக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை பார்த்தோன்னே அந்த பயமானது குரோதமாக மாறுது. தத் ரஹிதா ஏவம் பூதா முனிஹி, முனிகின்னு ஆரிப்போ இப்படிப்பட்டவன் தான் முனி, ஆத்ம மனநசீலா, ஆத்மாவை மாத்திரம்
சிந்தனை பண்ணக்கூடிய ஒரு சக்தியை உடையவன். ஸ்தித தீஹி உச்சதே, அவனுக்கு தான் என்ன பேர், ஸ்தித தீஹின்னு பேர். இது என்ன எங்கே இது பார்த்தா ஏகேந்திரியன்னு ஒரு இது இருக்குது, அங்கே எல்லாம் வேரியஸ் டேர்ம்ஸ் தான், வேரியஸ் சம்யா தான் எல்லாமே, வேரியஸ் லெவல்ஸில் வேறு வேறு பேர் கொடுக்கறது அதுக்கு ஏகேந்திரிய. ஏகேந்திரியன்னு கேட்டால் மனசில் வந்து அந்த ஔத்சுக்கியம் மாத்திரம், ஔத்சுக்கியம்னா அதாவது மான அபமான விஷயம், வெளி விஷயங்கள்லாம் விட்டாச்சு, இந்த ஆத்மாவுக்கு ஏற்படக்கூடிய விஷயங்கள் மாத்திரம், இது சம்பந்தப்பட்டது மாத்திரம், கொஞ்சம் ஈகோ இருக்கும், கொஞ்சம் அகங்காரங்கள்லாம் கூட அந்த ஸ்தித்தியில் இருக்கும். இதில் உதாரணம் பார்க்கச்சு, இந்த முன்னாடியே சொல்லியிருக்கோம் பட்டினத்தார் கதை தான், பட்டினத்தார் என்ன எல்லா விஷயத்தையும் விட்டுட்டு போனார், விட்டுட்டு போனால் கூட அந்த வயல்வர்களை படுத்துட்டுருக்கார், படுத்துட்டப்ப ரெண்டு பேர் கேள்வி கேட்குறா, கேட்ட உடனே அவருக்கு தன்னை பற்றி சொன்னான்ற ஒரு இது ஏற்படுறது, உடனே கையோ இதே தலைக்கு வச்சு எடுத்துகிட்டு வர்றது. அப்போ எல்லா விஷயத்தையும் தூக்கி போட்டு வரும் துண்டை கொடுத்துன்னு போயிருக்கார், இருந்தால் கூட அவருக்கு அந்த அகங்காரம் அந்த ஔத்சுக்கியத்தை அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்போனால அது ஏகேந்திரித்தானு கேட்டால் வெளி விஷயங்கள்லாம் விட்டால் கூட இன்னும் அந்த பேஸ் லெவலில் கொஞ்சம் வாசனைகளோ இல்லை தன்னை பற்றின ஒரு மான அபமான இத்தியாத விஷயங்கள்லாம் இருக்கிறது. அவளுக்கு என்ன கேட்டால் சுகத்துங்களை பற்றி கவலை இல்லை, அவளுக்கு துக்கம் வந்தாலும் சுக்கம் வந்தாலும் ஒரே மாதிரி இருப்பா, பட் இருந்தாலும் ஸ்டில் தே நாட் ஓவர் கம் தி இன்னர் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் மைண்டு, அதுதான் வந்து ஏகேந்திரியன்னு அதுக்கு பேர், இது இன்டர்னல். இது அடுத்து சொல்கிறார், ததா அர்வாச்சின தசா புரோச்சதே, இதற்காட்டிலும் ஒரு கீழான நிலை இருக்குது, அது என்னன்னு கேட்டால் எஸ் சர்வத்ரா அனபிஸ்னேஹா தத்தத் பிராப்ய சுபா அசுபம் நாபிநந்ததி நத்வேஷ்டி தஸ்ய பிரஜ்ஞா பிரதிஷ்டிதா, யஹ சர்வத்ர அனபிஸ்னேகா தத்தத் பிராப்ய சுபாசுபம். அனபிஸ்னேகன் சொன்னதுனாலேயே கொஞ்சம் ஸ்னேகம் இருக்கான், கம்ப்ளீட்லி நிஸ்னேகமாக இல்லை, கொஞ்சோண்டு ஆசை லோ லெவலில் இருக்குது. என்ன சர்வத்திரம் எல்லா இடத்துலையும் தத்தத் பிராப்ய சுபாசுபம், அந்தந்த சுபமோ அசுபமோ நல்லதோ கெட்டதோ அடைஞ்சி ந அபிநந்ததி ந துவேஷ்டி, வந்தா ஓகே வரலையா பரவாயில்ல, வந்தது வர பிடிக்காத வந்து திட்டுறது இல்லை, பிடிச்சது போனாலும் அவள் வந்து வெளில காமிச்சிக்கிறது இல்லை. தஸ்ய பிரஜா பிரதிஷ்டிதா, அவளுடைய பிரஜையானதும் அறிவானதும் பிரதிஷ்டிதமாக இருக்குங்கிறார். யஹ சர்வத்ர பிரியேஷு அனபிஸ்னேகா உதாசீனஹா, வேண்டான்னு மறுக்கலை, கொண்டு வச்சா ஓகே அப்படின்ற அவள் தான், அதனால் ஒன்றும் பெரிய கொண்டாட்டம் இல்லை, உதாசீனாக இருக்கா. பிரிய சம்ஸ்லேஷ விஸ்வேஷ ரூபம் சுபாசுபம் பிராப்ய அன அபிநந்தன துவேஷரஹிதா சோபி ஸ்தித பிரஜா, வரதுனால அவளுக்கு பெரிய வேண்டான்னு சொல்கிறது இல்லை, பிரிய விஷயம் வந்து போச்சுனாலும் தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது இல்லை, சரி ஓகே ரைட் அப்படின்னு இருக்கா. அபிநந்தன துவேஷரஹிதா, கொண்டாடுறதும் இல்லை துவேஷிக்கிறதும் இல்லை. இவாயிரம் கேட்டால் இவாளும் ஸ்தித பிரஜால் தான் சொல்கிறார். அதுக்கு அங்கே பார்க்கச்சு வெத்திரேக்கான பேர், வெத்திரேக சம்ஞானன்னு கேட்டால் நமக்கு நமக்கே தெரியும் நம்ம எதெல்லாம் வீக்னு நமக்கு தெரியும், அப்போ நம்ம எந்த எது நமக்கு வீக்னஸோ அந்த வீக்னஸை நம்ம அவாய்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. சில பேர் இருப்பா இப்பயே சொன்னதுண்டு, 100 பேர் இருக்கா வச்சுக்கோங்க மனுஷா, அதில் வந்து 5 பேர் நல்லவாளாக இருப்பா, 5 பேர் நல்லவாளாக இருப்பா, 5 பேர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி வேர்ஸ்டாக இருப்பான், 90 பேர் நடுவில் மாட்டேன்டவா. இந்த 90 பேருக்கு என்ன விஷயம் கேட்டீங்கன்னா அவள் எது வரைக்கும் தப்பு பண்ணாமல் இருப்பான்னு கேட்டால், எப்போ அவளுக்கு தப்பு பண்ண சந்தர்ப்பம் கிடைக்காம இருக்கோ அது வரைக்கும், தப்பு பண்ண சந்தர்ப்பம் கிடைச்சிட்டு வச்சுக்கோ தப்பு பண்ணிவிடுவோம், அந்த மாதிரி நிலைமையில் இருப்பா. சில பேர் இருப்பா தப்பு பண்ண சந்தர்ப்பம் கிடைச்சாலும் தப்பு பண்ணாமே இருப்பா, அவள் தான் அந்த 5% நல்லவா. இந்த மிச்சம் 5 பேர் இருக்கா பாருங்க, 5% இருக்கா பாருங்க, தப்பு பண்ணுறதுக்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தின்னு தப்பு பண்ணுறவன் அவன் தான், அதான் மணிப்ரேஷன். அதாவது எ ரோ கெனாட் பி எ ஃபூல் வர், ப்ரொஃபஸர் அண்ணா ஒருத்தருக்கார், எ ரோ கெனாட் பி எ ஃபூல் வர், தப்பு பண்ணுறவன் கிரிமினல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவன்லாம் முட்டால் கிடையாது, பயங்கர புத்திசாலி, சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தினு அவன் தப்பு பண்ணுறான் இல்லையா. இப்போ சிலதெல்லாம் நம்ம ஹானஸ்ட்டாக பேசியான், ஏன்னா அந்த யோகா ஃபீல்டில் இருக்க, டாக்டர் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கா, எவ்வளோ கேள்விப்படுறோம் நியூஸு. சில டாக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்ன இது வந்தாலும் கண்ட்ரோல்டாக இருக்கா, சில பேர் என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா மேனிபுலேட் பண்ணுறா, பேஷண்ட்ஸை தேவையில்லாத விஷயங்கள்லாம் மேனிபுலேட் பண்ணி அவள் தே ட்ரெண்ட் டு மேக் மிஸ்டேக்ஸ். ஏன் கேட்டீங்கன்னா அவளுக்கு அந்த எண்ணமானது அந்த சந்தர்ப்பம் வரைச்சு இவாள் என்ன பண்ணுறா ஒரு இதை கிரியேட் பண்ணி தி மேக் இது. சில பேர் என்ன பண்ணுறேன்னு கேட்டீங்கன்னா எது வந்தாலும் அவள் அது அச்சலமாக இருக்கு அவள் புத்தியானது. அப்போ நமக்கு தெரியும், அப்போ முதலே நமக்கு தெரியும் எனக்கு அங்கே போனால் காஃபி சாப்பிடணும் தெரியும், வேண்டாம் நான் வரலை வந்தால் சாப்பிடணும் தோணும் வேணாம் வர, முதலே அவாய்ட் பண்ணிக்கிறது.
எதெல்லாம் ஜெயிச்சிட்டோமோ அதை பற்றி கவலை இல்லை, எதெல்லாம் நான் ஜெயிக்கணுமோ அந்த அந்த விஷயம் நாட் சப்ஜெக்ட் அவர்சல்ஸ் டு தோஸ் சிச்சுவேஷன்ஸ். எதுக்கு தேவையில்லாத இல்லையா, ஏன் பனமரத்துக்கு போனேன் என் பால குடிப்பானே, இல்லை இல்லை நான் என்ன தெரியும் நான் என்ன பண்ணுறேன்னா ஏன் போவானே, வீ வீ வீரா போய் பேசின்னு போயிட்டு அங்கே ஏன் தப்பு பண்ணுவானே, தேவையில்லை. அப்படிப்பட்ட ஸ்டேஜை வெத்திரேக்க அப்போ என்ன பண்ணுறாவா, உஷாரா வந்தா ஓகே வரலன்னா பரவாயில்ல அந்த மாதிரி ஸ்தித்தில் இருக்கா, அங்கே வரைச்சு அது வெத்திரேக்கன்னு அதுக்கு ஒரு சம்யா கொடுக்குறா. இது இந்த நிலைமை இங்கே இருக்குது. கடைசி பேசிக் லெவல் சொல்ல போகிறார். ததஹ அர்வாச்சீன தசா புரோச்சதே யதமான சம்யான்னு அங்கே பேர் இருக்குது யோகசாஸ்திரத்தில். இங்கே வந்து சொல்கிறார், யதா சம்ஹரது சாயம் கூர்மோங்கானீவ சர்வஷா இந்திரியாணி இந்திரியார்த்தேபியா தஸ்ய பிரஜ்ஞா பிரதிஷ்டிதா. கூர்மஹனா ஆமை. லோகத்தில் நிறைய ஜந்துக்கள் இருக்குது, நான் வேடிக்கை நினைப்பேன் அதெல்லாம் பார்த்துட்டு வீட்டை தூக்கிகிட்டே போகிறது, அதாவது தான் இருக்கிறதும் அங்கே தான் அந்த ஷெல் தான் அது தூக்கிகிட்டே போகிறதுன்னு நம்ம நம்மளே இல்லை, நம்மளும் அப்படி தான் இருக்கோம். எங்கே போனாலும் பெரிய சாமான எடுத்துகிட்டு போகிறோம், எங்கே போனாலும் இன்னும் நம்மளால் விட்டு இருக்க முடியல. அப்போ சின்ன சின்ன பூச்சிகள்லாம் நீங்கள் பார்த்துட்டு தெரியல, குப்பை குப்பையாக இருக்கும் மேலாம் அது உள்ளே போய் ஒழிஞ்சிக்கும் எல்லாமே, அதாவது ஒரு டேஞ்சர் வந்து வச்சுக்கோங்க டக்குன்னு ஒழிஞ்சிக்கும். அந்த மாதிரி இந்த ஆமையான என்ன பண்ணுறதுக்கிட்ட தனக்கு எப்போ ஒரு பிடிக்காத இது வருதோ, ஏன் ஆமை எடுத்துட்டுக்கானா அஞ்சு லிம்ஸ் தலை நாலு கால் நம்ம இந்திரியங்களும் அஞ்சு இருக்குது, அதனால் எங்கள் ஆமை எடுத்துட்டுருக்கார். அயம் கூர்மக அங்காணீவ சர்வஷா சம்ஹரத்தே, எப்படி ஆமையானது தக்க தன்னுடைய லிம்ஸ்லாம் உள்ளே இழுத்துக்கிறதோ அது மாதிரி இந்த பேசிக் லெவலில் இருக்கான் இல்லையா, போன வெத்திரேக்க சொன்னதுனால இன்னும் ஸ்ட்ராங்காக தெரிஞ்சின்ற உடனே அதிலே தப்பிச்சுக்கிறது, வேண்டாம்ப்பா நான் ஒதுங்கி போகிறேன் அப்படிங்கிறது. எதா சம்ஹரித்து அயம் கூர்மக, எப்படி இந்த கூர்மமானது தங்களுடைய தன்னுடைய அங்கங்கள்லாம் வந்து இழுத்துக்கிறதோ அது மாதிரி இயம் இந்த ஆளும் இந்த யோகி என்ன பண்ணுற அயம் அயமபி சம்ஹரது, எங்கேருந்து எதை இந்திரியாணி இந்திரியாணி சம்ஹரதே, எங்கேருந்து இந்திரியார்த்தேபியா, ஏன்னா ஒரு ஒரு இந்திரியத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது, அதனுடைய அதனுடைய இஷ்டமான வஸ்து. காதுனா சத்தம், கண்ணா காட்சி, மூக்குனா ஸ்மெல், அந்த மாதிரி. அப்போ அதுதான் அர்த்தம், இதுதான் இந்திரியம். அப்போ என்ன பண்ண ஸ்ட்ரிக்டாக தடுக்கிறது, சில சமயம் தோன்றது நமக்கு இந்திரியங்கள்லாம் ஷார்ப்பாக இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு, ஏன்னா ஷார்ப்பாக இருக்க இருக்க இன்னும் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் ஜாஸ்தியாகனே இருக்குது. ஒரு சமயம் தோன்றது காது கொஞ்சம் அந்த மாதிரி தான் தேவலாம் தான், ஏன்னா எவ்வளோ விஷயங்கள் காதில் விழாமே இருக்குது, இல்லாட்டி அங்கே ஏதோ பேசிகிட்டு இருக்கா என்ன பேசுகிறாத்தில் என்ன வந்தால் இதெல்லாம் பாருங்க, கண் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் என்ன தேவையோ ஒரு 10 meters எல்லாம் இருந்தால் போடும் தோன்றது, அவ்வளோ ஷார்ப்பாக இருந்தாலும் கஷ்டமாக இருக்குது. அப்படி என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டால் எல்லாத்தையும் தனக்குள்ளே அடங்கிக்கிறான் வேண்டாம் அப்படின்னு நிற்கிறது. அதனால தான் முதல்ல அந்த காலத்தில் யோகிகள்லாம் முதல்ல வெளில ஊர் விட்டு வெளில போயிடுவாள், அவெல்லாம் யோகானா யோகாவாக இருந்தா யோகியாக இருந்தா யோகா சென்டரில் பேசுறதுக்கு பயமாக இருக்குது. இந்த காலத்தில் அப்படி இல்லை, யோகியாக இருக்கா மெர்சிடிஸ் பென்ஸ் காரில் இறங்குறா, லேட்டஸ்ட் பிராண்டு டிஷர்ட்டு ஜீன்ஸ்லாம் போட்டு வரா, ஆனால் ஜனங்க போயிட்டு தான் இருக்கா அவகிட்டையும், அது எதுக்கு போகிறா தெரியல. ஆனால் உண்மையான யோகியாக இருக்கிறவா அவ அந்த வைராக்கியத்தோடு இருந்தவா. இந்திரியாணி இந்திரியார்த்தேபிய தஸ்ய பிரஜா பிரதிஷ்டிதா, அவனுடைய பிரஜையானும் பிரதிஷ்டிதமாக இருக்குது, அவனும் சித்த பிரஜன் தான், ஆனால் எங்கே இருக்கான் ஃபஸ்ட் லெவலில் இருக்கான். சரியா, அவன் தெரிஞ்சுக்கிறான் முதல்ல எது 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 வந்து சாரம் எது அசாரம் எது விட வேண்டியது இதெல்லாம் என்ன பண்ணுறான், குருக்கள்லாம் அடைஞ்சு தெரிஞ்சுக்கிறான், தெரிஞ்சினவனே விட வேண்டிய விஷயங்கள்லாம் விடுறதுக்கான முயற்சியை பண்ணிகிட்டு இருக்கான். எதா இந்திரியாணி இந்திரியார்த்தான் ஸ்பிரஷ்டும் உத்யுக்தானி, எப்போ இந்திரியங்கள்லாம் தங்களுடைய அர்த்தங்களை நெருங்கிறதோ போகிறதோ அப்போ என்ன பண்ணுறான், ததா ஈவ கூர்மக அங்கானி இவ இந்திரியார்த்தேபிய சர்வசக பிரதிசம்ஹிருத்ய. ஏன்னா ஒரு விஷயத்தை வாங்கினது வச்சா தானே ஆத்தில் நமக்கு டெம்டேஷன் வருது, ஏன் கடைக்கு போனால் ஏன் லேஸ் சிப்ஸை வாங்கினது வைப்பானே, வாங்கினது வச்சப்படி நான் அதை பார்க்க பார்க்க சாப்பிடணும்னு தோன்றது, கடைக்கு போகிறோமா அந்த அந்த செக்ஷனுக்கு போகக்கூடாது, போச்சேவே இதுக்குள்ளே தான் போகணும், 100 ரூபாய் காசு எடுத்துன்னு போகிறது, என்ன போகணுமோ வாங்கிட்டு வந்துடுறது, அப்படி அப்படி இருக்கிறது. அப்போ பிரதிசம்ஹிருத்ய மனஹ ஆத்மனி ஏவ ஸ்தாபயதி, அதாவது இன்றைக்கி தேதிக்கு என்ன இது எக்ஸாம்பிள் கொடுக்குறோம்னா, இந்த நெட்டு இன்டர்நெட் இருக்குது பாருங்களா, அதுதான் நமக்கு பெரிய டிஸ்ட்ராக்ஷனாக இருக்குது. நல்ல விஷயங்கள்லாம் சொல்கிறா, என்ன நல்ல விஷயம், ஒன்றும் இல்லை, தேவையில்லாத நியூஸ்லாம் ஃபீடு ஃபீட்னு வந்துகிட்டே இருக்குது, என்னமோ உட்காந்து கவலை பண்ணிட்டுருக்கா, என்னடா கவலைன்னா ஆப்கானிஸ்தானில் குண்டு போட்டால் 100 பேர் செத்து போயிட்டாங்க, உனக்கு என்னடா வந்து அதனால கேட்டால் சொல்ல தெரியல, இல்லை 100 பேர் குழந்தைகள்லாம் போயிட்டுருந்தா சரி போட்டோம், ஏன் நம்மளாம் பாருங்க தேவையில்லாத விசாரங்களாம் ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகளே ஓயில, இதில் இந்த நியூஸை வேற பார்த்துட்டு அங்கே இவ்வளோ கூட போயிட்டாலேன்னா அவன் போயிட்டு தான் இருக்கான். இன்டர்நெட்ன்றது இன்றைக்கி மேஜர் டிஸ்ட்ராக்ஷனாக இருக்குது, அப்போ நமக்கு எது தேவையோ அதில் எடுத்துக்கிறது பெட்டர். எப்போ பாரு ஒய்ஃபை எப்போ பாரு டேட்டா வச்சுட்டு
வைஃபை பாஸ்வேர்டு ஃபஸ்ட்டு இல்லையா, அதை பார்த்துட்டு இருக்கோம். நீ பஸ்ஸில் போச்சே பார்க்குறேன், எந்த ட்ராவலாக இருந்தாலும் அந்த பசங்க யூத் தான், பெரிய ஃபோன், ஒரு படம் ஓடுறது, அதை பார்த்துட்டு ஜேர்னி முழுக்க கண்ணுக்கு இவ்வளோ கெடுதல் பாருங்க. பஸ்ஸில் உட்காந்துருக்கான் பார்த்துட்டு போகிறேன். ஏன்னா இன்டர்நெட் வந்து அப்படி நம்மளை இது பண்ணியிருக்காது. அப்போ ஃபஸ்ட் திங் டு அவாய்ட்னு கேட்ட நெட்டு தான். நெட் இல்லாமல் இருந்தாலும் பாதி நிம்மதியெல்லாம் தோன்றது. அது மாதிரி எதா சம்ஹரத்தையேச்சு அயம் கூர்மஹா, அவனும் யார், அவனும் சித்தப்பிரஜன்தான். ஏவம் சதுர்விதா ஞான நிஷ்டா பூர்வ பூர்வ உத்தர உத்தர நிஷ்பாத்தியாக இது பிரதிபாதிதம். இப்போ என்ன கேட்டால், ஒவ்வொன்றும் ஒரு ஒரு லெவல். இப்படிப்பட்ட ஞான நிஷ்டா, ஞான நிஷ்டானா ஞானத்திலே நிஷ்டையாக இருக்கிறது. அதில் ஒவ்வொன்றும் ஒரு டிஃபிகல்ட்டி இருக்குது அட்டன் பண்ணுறதில்ல. இது கடைசியாக சொன்னது தான் லோவர் லெவல், ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு போகிறது. இது பிரதிபாதிதம், அவைகளுடைய கஷ்டத்தையும் சொன்னார். எப்படி எவ்வளோ கஷ்டமான நிலைமைன்னு சொன்னார். இதானின் ஞான நிஷ்டாயாக துஷ்பிராபதாம் தத் பிராப்தி பாயம்ச்சு ஆக. இப்போ சொல்ல போகிறார் எவ்வளோ கஷ்டம் இது. 59 இல்லை 60 சொல்ல போகிறார். 59 வந்து அந்த கடைசி ஸ்திதி என்ன, இதை பர வைராக்கியத்துக்கு எக்ஸாம்பிளாக வச்சுக்கலாம், எப்படி இருப்பான்னு சொல்லிட்டு 60 சொல்ல போகிறார் எவ்வளோ கஷ்டம் இதுன்னு சொல்ல போகிறார். ஏன்னா அதனால தான் கிருஷ்ணன் சொல்ல போகிறாருன்னா கர்மயோகத்தை பண்ண சொல்கிறார். ஏன்னா கர்மயோகம் பண்ணுறது ஈஸி. கர்மயோகம் பண்ணிச்சு என்னதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து இந்திரியங்களை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுறது இல்லை. ஏன்னா அந்தந்த கர்மாவை பண்ணிச்சு இருக்கக்கூடிய சுகதுக்கங்கள் அதை அனுபவிக்கிறது. இந்திரியங்கள் மொத்தமாக கண்ட்ரோல் பண்ணல, எல்லாத்தையும் விட்டுட்டு போய் ஞானத்திலே இருக்குன்னு ரொம்ப கஷ்டமான காரியம். என்ன பண்ணுறான்னு கேட்டால், அப்போது அந்த இந்திரியங்களை கொஞ்சம் கண்ட்ரோல்டாக ஃபீட் பண்ணுறோம். ஒரு கப்பு ஒரு ஸ்பூன் சுகர் சாப்பிட்டுக்கும் ஆசைக்கு, அதுக்கு மேலே போட்டுக்காது. அந்த மாதிரி அந்த கர்மாவை பண்ணிச்சு என்ன கேட்டால், இந்திரியங்கள் அர்த்தத்தோடு சேர்றதுனால ஒரு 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 சஸ்டைனபிள் க்ரோத்தாக இருக்குது. ஒரேடியாக கண்ட்ரோல் பண்ணணும், ஜாஸ்தியாக இழுத்துட்டு போகிறது. அது மாதிரி இல்லாமல் அதனால தான் கிருஷ்ணன் சொல்ல போகிறார், ஞான யோகமானது எல்லாருக்கும் ஈஸி கிடையாது, நீ கர்மயோகத்தை பண்ணி சொல்ல போகிறார். அப்போ விஷயா அவினிவர்த்தந்தே நிராகாரஸ்ய தேகினஹ ரசவர்ஜரசோப்யஸ்ய பரம் திருஷ்டா நிவர்த்ததே. இப்போது விஷயங்களே என்ன பண்ணுதுன்னு கேட்டால், வினிவர்த்தந்தே விஷயமானது என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், இனிமேல் இவங்ககிட்ட போய் போன கிளாஸ்லேயே சொன்னோம், அதை சாங்கேதத்தை சொல்லிச்சு எப்படி நர்த்தகி இவ பிரகிருதி என்ன பண்ணுறதா, ஒரு நர்த்தகி மாதிரி ஒரு டான்ஸ் இதில் ஒரு ஆடிட்டோரியத்தில் டான்ஸ்லாம் முடிஞ்சப்பறம் ப்ரோக்ராம்லாம் முடிஞ்சிருத்து இனிமேல் இவ பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லைன்ட்டு பிரகிருத்தியை விலகிடுறதான் புருஷனை விட்டு. சாங்கேதம் தான் சொல்கிறான். அது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது வினிவர்த்தந்தே யார்கிட்ட, நிராகாரச தேகினஹா, இந்த தேக இந்த இந்த ஆத்மாக்கிட்ட போகிறதுனால நம்மளால் அவனுக்கு பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனம் இல்லைன்னு எல்லாம் வினிவர்த்தந்தே போயிடுறதான். ரசவர்ஜ ரசோப்பியஸ்ய பரம் ரசஹ ரசன் அந்தத்தில் அந்த ரிலிஷ் அந்த டேஸ்ட் உள்ளுக்குள்ளே இருந்துருக்கும். விஷயம் இல்லாட்டி கூட அனுபவித்ததுனால அந்த அந்த ஒரு டேஸ்ட் பண்ண ஒரு ஸ்மிருதி இருக்கும், சம்ஸ்காரம் இருக்கணும், அது இருந்துருக்கும். அது என்ன பண்ணுறது, ரசோபி அஸ்ய பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே, அதுவும் போயிடுது. அந்த ரிலிஷும் அந்த பரம் திருஷ்டுவா பரம் திருஷ்டுவானா, எப்போ ஆத்மாவலோக்கனம், இது வந்து ஒரு ப்ராசஸ் ட்ரை பண்ணிட்டே இருக்கான். ஃபஸ்ட் லெவல், செகண்ட் லெவல், தேர்ட் லெவல், ஃபோர்த் லெவல். ஃபோர்த் லெவலில் வந்து இந்த ஆத்மாவலோக்கணம் அடைஞ்சிட்டு வச்சுருக்கோம். உடனே கேட்டால் இந்த பாக்கிய விஷயங்கள் ரசங்களும் போயிடுறது அப்படின்னா, அதாவது மனசுக்கு மொழியை சொன்னோம், மனசானது ஒரு கொடி மாதிரி, அதுக்கு ஒரு சப்போர்ட் எப்பயும் தேவை, சப்போர்ட்லாம் இருக்காது, அதுக்கு ஆலம்பனம் போகணும். அப்படி இந்த விஷயங்கள் இல்லாமல் கண்டிப்பாக ஆலம்பனம் தான், நம்ம பார்க்கறது கேட்கறது நுகர்றதெல்லாம் கூட ஆலம்பனம் தான் மனசுக்கு. ஆனால் இவைகளாம் நம்ம நீச்சமான வஸ்துக்கள், ஒரு உயர்ந்த வஸ்துவை காட்டிட்டா அப்போ மனசானது கம்ப்ளீட்டாக இன்வெர்டாக டேர்ன் ஆகிடுறது. அப்படி அது இன்வெர்டாக அந்த அந்த விஷயத்திலே பரமாக இருக்கக்கூடிய விஷயத்திலே லயிச்சிருக்கிறதுனால இந்த விஷயங்கள்லாம் வந்தால் கூட அதுக்கு ஒன்றும் இதனால் ஒன்றும் இதுவே இல்லை, சலனமே இல்லை. பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே, அப்படிப்பட்ட ஒரு சுகதரமான ஒரு இதை பார்த்துட்டு ஆத்மாவலோகத்தை அடைஞ்சிட்டு இந்த சொச்ச இது இருக்கே அந்த சம்ஸ்காரங்களும் போயிடுறது அப்படிங்கிற. இந்திரியானாம் ஆஹாரோ விஷயாகா, இந்திரியங்கள்லாம் நெருப்பு மாதிரி வச்சுட்டோம்னா அதுக்கு போடக்கூடிய தீனி தான் அந்த விஷயங்கள்லாம். வயிறு இருக்கு பாருங்க, நம்ம போட போட சாப்பிட சாப்பிட்டு அதை கேட்டுருந்தா இருக்கு. அதான் தேசிகன் சொல்றாரு, 50% தான் சாப்பிடணுங்கிறார். 100% கெபாசிட்டினா 50% சாப்பிடுங்க. எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டால், இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லான்னு துணைச்சோம் நிறுத்திடணும். அதுதான் சரி, 50% கண்டுபிடிக்கிறான்னு சாப்பிட்டுட்டே இருந்தா வச்சுக்கோங்க, அப்போ தெரியாது. இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லான்னு துணைச்சோம் நிறுத்திடணும், மிச்சத்துக்கு வேணால் தீர்த்த சாப்பிடலாம். அதுக்கு மேலே வேணா கேப்பு, ஏன்னா கஷ்டப்படுறான் பாருங்க. சாப்பிட்டுட்டு நகரமில்லை, இழந்துக்கு முடியல, உட்காரமில்லை. ஒரு வேடிக்கை ஜோக் சொல்லுவாள், ஒரு பஸ்ஸில் டிரைவருக்கு பின்னாடி ஒருத்தர் உட்காந்துருந்தானா, உட்காந்துன்றது அடிக்கடி ஒரே எதிர்த்துன்னு வருது அவனுக்கு.
டிரைவருக்கு ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருந்தேன். டிரைவர் ரொம்ப நிறுத்திட்டு, எப்பா உனக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா வேணால் கை விரல்கள்லாம் விட்டுட்டு போய் ஏதாவது வாமிட் பண்ணிட்டு வந்துடுறேன்னா. அதுக்கு அவன் சொன்னானா, என்ன புரியாமல் பேசுகிறேன், விரல் விடுற அளவுக்கு கேப் தான் சாப்பிட்டு வந்துருப்பேன். அப்படி சாப்பிட்டா என்ன பண்ணுறது சொல்லுங்க, இப்படி சாப்பிட்டுட்டு மேலே தீர்த்த கூட சாப்பிட முடியாமல் இருந்தா சபலம் யாரை விடுறது சொல்லுங்க. இன்னும் ஒன்று சாப்பிட்டா தேவையில்லாம் எல்லாருக்கும் தோன்றுறது. அப்போ அது மாதிரி சாப்பிடாம வயிற்றுக்கு என்ன வேணா 50% கெபாசிட்டி சாப்பிட்றது, கொஞ்சம் தீர்த்தம் மிச்சத்துக்கு வாயும். அப்படி இருக்கிறவாளுக்கு அந்த விஷயங்களும் என்ன இருக்குன்னு கேட்டால், தானா நிவர்த்தந்தேனர் இந்திரியானாம் ஆகாரோ விஷயாக, இந்திரியங்களுடைய உணவு தான் அந்த விஷயங்கள். நிராகாரஸ்த விஷயேபிய பிரத்யாகிருத இந்திரியஸ்து தேகினோ விஷயாக வினிவர்த்தமானாக ரசவர்ஜம் வினிவர்த்தந்தே. அப்போ அப்படிப்பட்ட நிராகாரஸ்தான், அப்படி உணவே கொடுக்கப்படாமல் பழகி வச்சுருக்கிற இந்திரியங்கள் இருக்கு பாருங்க, அவைகள்லாம் விஷயபியா விஷயங்கள் கிட்டிருந்து பிரத்யாகிருத இந்திரியஸ்ய, அதாவது பின்னுக்கு தள்ளப்பட்ட கண்ட்ரோல் பண்ணப்பட்ட இந்திரியத்தை உடையவாளுக்கு விஷயாக வினிவர்த்தமானாக விஷயங்கள் தானாக விலகிடுறது. ரசவர்ஜம் வினிவர்த்தந்தே, ரசகன என்னது ராகஹ, ராகஹன ஒரு ஆசை, விஷய ராகோன நிவர்த்ததே இத்தியர்த்தக. அப்போது இன்னும் பரமான ஆத்ம அனுபவம் ஏற்படலை, விஷயங்கள்லேருந்து வந்துட்டான். அப்போ அவனை விஷயங்கள் சேரப்போறதில்லை, ஆனால் அவைகளால் ஏற்பட்ட ஆசைகள் இருந்துட்டு இருக்கு கொஞ்சோண்டு. அது கூட எப்போ போகிறதுன்னு கேட்டால், ராகா அப்பி ஆத்மஸ்வரூபம் விஷயப்பியக பரம் சுகதரம் திருஷ்டுவா வினிவர்த்ததே. அந்த ராகம் சம்ஸ்காரங்களும் கூட எப்போ போகும் கேட்டால், உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆத்ம அனுபவத்தை அடைஞ்சிட்டான் அப்படின்னா அதுவும் போயிடுறதுன்னு சொல்லி சொல்கிறார். இதில் ஜஸ்ட் குயிக் சம்மரி, முதல் இது என்னன்னு கேட்டீங்கன்னா, யதமான சம்யாக்கு என்ன இது அர்த்தம் கேட்டீங்கன்னா, இந்திரியங்கள்லாம் வந்து விஷயங்கள்லேருந்து பிரிக்கிறது. அதாவது நம்ம இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணால் தான் மனசு கண்ட்ரோல் ஆகும், அப்புறம் தான் ஆத்மா உலகத்துக்கு போக முடியும். அதனால் ஃபஸ்ட் ஸ்டெப் என்னன்னு கேட்டால், எல்லா இந்திரியங்களும் பொதுவாக கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்கிறது. ரெண்டாவது என்னன்னு கேட்டால், அடக்கப்பட்ட இந்திரியங்களை அடக்கின அப்புறமா அந்த ராகமானது ஆசை அந்த உள்ளுக்குள் இருந்துகிட்டே இருக்கும், எப்போ வேணால் எக்ஸ்ப்ளோர் ஆகும் ஆசை. அதை என்ன பண்ணுன்னு கேட்டால், அதை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படின்னு கேட்டால், வந்தால் ஓகே வரலன்னா பரவாயில்ல, இப்படி ஒரு நிலைமையை ஆட்டிடியூட்டை வளர்த்துக்கிறது லைஃப்பில். மூணாவது என்னன்னு கேட்டால், அப்படி விஷயங்கள்லாம் கம்ப்ளீட்டாக போனால் கூட ராகம் மாத்திரம் சம்ஸ்காரங்கள் மாத்திரம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் எவ்வளோ பெரிய யோகிகளாக இருந்தாலும் கஷ்டம்னு சொல்கிறார். ரிஷயோபி விஸ்வாமித்திரலாம் இப்படிலாம் கஷ்டப்பட்டு தபஸ் பண்ணிட்டு இருந்தார், கடைசியில் என்னாச்சு, ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது அவ்வளோதான், அதில் அவர் விழுந்துட்டார். கடைசியில் என்ன கேட்டால், அப்படிப்பட்ட அனாதி வாசனைகளையும் மேலே கிளம்பாத மாதிரி அடைக்கிடுறது. ஒன்ஸ் எக்ஸ்டிங்விஷ் ஆகிடுதுன்னா திருப்பி வரப்போகிறதில்லை. வெத்திரேக்கத்துக்கு ஏகேந்திரத்துக்கும் ரொம்ப சட்டில் டிஃப்ரென்ஸ் தான். என்ன கேட்டால், வெத்திரேக்க ஏகேந்திரியமானது வெத்திரேக்கத்தை காட்டில் வசந்தது, வெறும் அந்த சம்ஸ்காரங்கள் மாத்திரம் அதில் இருந்துட்டுருக்கோம். அண்டு ஒன் பாயிண்ட்டடாக மனசு தான் நம்ம வந்து இனிமேல் உள்ளுக்குள்ளே ஃபோக்கஸ் பண்ணுன்ற தீர்மானத்தோடு இருப்போம். வெத்திரேக்கம்னு கேட்டால் இன்னும் அந்த பாஹ்ய சம்பந்தம் இருந்ததே இருக்கும், அதாவது கான்ஷியஸாக இதை அவாய்ட் பண்ணுறதுன்றது. எத்தமானன்றது ஆரம்ப ஸ்டேஜ், எத்தமானத்தோட எண்டு வந்து வெத்திரேக்கம், வெத்திரேக்கத்தில் ரெண்டு வந்து ஏகேந்திரியம், ஏகேந்திரத்தில் ரெண்டு வந்து இது வஷிகாரசம், அந்த மாதிரி ஓகேவா. இப்போ ஸ்ரீமத் ராமாயணத்துலேருந்து கொஞ்சம் குறிப்பு கொண்டு வந்தேன், எப்படி ஒரு சித்ததியெல்லாம், அதாவது நமக்கு அந்த காவியங்கள்லாம் எதை காட்டுறதுன்னு கேட்டால், நமக்கு ப்ராக்டிக்கலாக யார் எப்படி இருந்திருக்கான்னு காட்டுறதுக்காக தான் அந்த காவியங்கள்லாம் இருக்குது. இப்போ ராமனுக்கு பட்டாபிஷேகம் நிச்சயம் பண்ணுறா, அடுத்த நாள் காலத்தில் எல்லா தீர்த்தங்கள்லாம் வந்துடுது, பட்டாபிஷேகம் பண்ணுறதுக்கு அந்த பட்ட அபிஷேகம்லாம் தானே தீர்த்தம்லாம் வந்துடுது, எல்லா பர்ச்சேஸ்லாம் பண்ணியாச்சு. இன்றைக்கி பண்ணுறா பாருங்க, யூஎஸ்லேருந்து வர மேரேஜ்னால் 1 மந்த் முன்னாடியே பர்ச்சேஸ்லாம் பண்ண, எல்லா பர்ச்சேஸ்லாம் பண்ணி எல்லாம் ரெடியாக இருக்குது, நெக்ஸ்ட் டே போதி முடிஞ்சா இது. அப்போ கூப்பிட்டு சொல்கிறா, இல்லைப்பா நீ காட்டுக்கு போகணும் அப்படின்ற. அப்போ அவளோட பாவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டால், அப்போ வால்மீகி சொல்கிறார், நச்சாஸ்ய மகதீம் லக்ஷ்மீம் ராஜ்யநாசோபக்ஷதீம் லோககாந்தஸ்ய காந்தத்வாத் சீதரஷ்மேரி வக்ஷயஹ. அயோத்தியா காண்டத்தில் 19வது சர்க்கத்தில் 32வது ஸ்லோகம். மகதீம் லக்ஷ்மீம், அதாவது ராஜான் தசரதருக்கு ராஜானே பேர், சக்கரவர்த்தின்னு பேர், அதுதான் ராமனுக்கு சக்கரவர்த்தி திருமகன்னு பேர், சக்கரவர்த்தினா வந்து தசரதன். அவ்வளோ பெரிய ராஜ்யத்தை கொடுக்க போகிறார், ஆனால் இன்றைக்கி வெளியே இல்லைன்னுட்டார். அப்போ கூட ஒன்றும் அவருக்கு குறவே இல்லையா, எப்படி ராஜ்யம் இருந்தால் தான் கீர்த்தின்றது கிடையாது அவருக்கு, ராஜ்யம் இல்லாமையே அவருக்கு அந்த ஒரு இருந்ததுன்றதுக்காக சொல்கிறா. நிலா இருக்குது, நிலா ராத்திரி தானே வருது, முழுக்க தமசாக இருக்குன்னா அந்த தமசுனால் நிலா நிலவுடைய ஒளிக்கு ஒன்றும் குறவு கிடையாது. அது மாதிரி ஏற்கனவே ஜனங்களுக்கெல்லாம் இவர் தான் மனசில்
சக்கரவர்த்தியாக இருந்ததுனால ராஜ்யம் போனதுனால அவருக்கு ஒன்றும் ஒரு குறை இருக்கிறது தெரியலன்னா அதை சித்த விக்ரியா இல்லைன்றது சொல்கிறார். நவனம் கந்து காமஸ்ய தியஜதஸ்ச்சவ சுந்தராம் சர்வலோகாதிகசியேவ லக்ஷதே சித்த விக்ரியா. ராமனுடைய சித்தத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லையா. வனத்துக்கு போனால் ஆ போயிட்டுறேன் அப்படின்றான். உடனே எங்கன்னு கேட்டார், எந்த வனத்துக்கு போனார், இப்பயே கிளம்பிட்டமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே டைம்லாம் கேட்கல, சரி ஆனதாச்சு ஒரு வாரம் இருந்துட்டு கொஞ்சம் போகலாமா அப்படிலாம் இல்லை, கிளம்பணுமா, சரி ஓகே கிளம்ப அம்மாட்ட சொல்லிட்டு வந்துட்டமா அப்படிங்கிறார். பர்மிஷன் வாங்கணும் பாருங்க. அப்படி சொன்ன கை கை தசரத்து பிரதட்சிணம் பண்ணுறார் ராமர் வனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி. அம்மா நீ சொல்லிட்டே இருந்தாலும் எனக்கு எந்த துவேஷமும் இல்லை, அனுமதி வாங்கிட்டு போகிறேன்னு பிரதட்சிணம் பண்ணிட்டு கிளம்புறாரு. அப்படி லட்சத்தை சித்த விக்ரியா, சித்தத்தில் எந்த விதமான மாறுபாடும் இல்லை. சரி முகத்துல ஏதாவது காட்டினாரன்னு கேட்டா, சர்வோப்பியபிஹன ஸ்ரீமான் ஸ்ரீமத சத்யவாதின நாலக்ஷ யதராமஸ்ய கஞ்சிதாக்காரமானனே. முகத்துல எந்த விதமான மாற்றமும் இல்லை. சில பேர் கெட்டிக்காரா, மூஞ்சில் எதுவும் காட்டிக்கவே மாட்டா, ஆனால் மனசுக்குள்ள அவ்வளோ இது இருக்கும். நான் நினச்சிப்பேன் எப்படி வர எப்படி பேச முடியுது அப்படின்ட்டு, அப்படியே வாங்கோ இதுதான் சிலிபா. ஆனால் பின்னாடி பண்ணுறதெல்லாம் நமக்கு தெரியுது, ஆனால் எப்படி இந்த மாதிரி வளர என்னால் முடியல அவங்க தெரியலையே. நம்ம மனசில் கொஞ்சம் விகாரமாக தான் உடனே மூஞ்சில் பிரதிபலிக்கிறதுனா அது மாதிரி கெட்டிக்காரத்தனம் இருக்குது. ஸோ முகத்துலேயும் மாற்றம் இல்லை, மனசுலேயும் மாற்றம் இல்லைன்னு வால்மீகி சாதிக்கிறார். பட் காளிதாசன் சொல்கிறான், ராமனுடைய முகத்தில் மாற்றம் இருந்து தான். என்ன மாற்றம் இருந்ததுன்னு கேட்டால் அவன் சொல்கிறான் சுவாரஸ்யமா, பித்ரா தத்தாருதன் ராம பிராண்மகிம் பிரத்ய பத்தியத பஷாத்மநாய கச்சேதி ததாஜாம் முதித்தோ கிரகீத்னன். தசரத கூப்டர், ராஜா நான் ஒரு நாள் பார்த்துட்டேன், இதான் சக்கரவர்த்தியை வந்து உன்னை வந்து பிரின்ஸாக இது பண்ண போகிறோம், குவாரண்டைட் பண்ண போகிறோன்னு ஒன்று அகராறா ராமர். ஐயோ எனக்கு வேண்டாம் நான் விட்டுடேன், நீ தான் நல்லா இருக்கேன், நல்லா ஆட்சி பண்ணிட்டு இருக்கேன், என்ன குறை இப்போ எதுக்கு எனக்கு இந்த இது கொடுக்குறேன்னு. அவள் பேர் வந்துடும், அப்பா இருக்கச்சேவே பையன் வாங்கிட்டான்னு இப்போல்லாம் வேறு மாதிரி இருக்குது, அப்பா போக மாட்டேன்றார். ஆனால் அப்போ அப்படி இல்லை, அப்பா வந்து சொல்கிறார் அழுதுன்றக்கார ராமர், எனக்கு வேண்டாமே இது எனக்கு வேண்டாமேன்றார். சரி என்ன ஆச்சு பின்னாடினா, பஷாத் வனாய கச்சேதினர் ராமா காட்டுக்கு போகணுன சந்தோஷமா ஆஹா, ஏன்னா அப்பாவோட ஆக்ஞியை நடத்துறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னு நினச்சாரன். அப்பாவை நல்லவனாக்கணும்டா, ஒருத்த சொன்ன கதை அப்பாவை நல்லவனாக்கின கதைண்டா. இங்கே ராம நிஜமாவே அப்பா நல்லவன் ஆக்கினார். ஒருத்த சொன்ன அப்பாவை நல்லவன் ஆக்கின கதை தெரியுமாண்ணர். என்ன கதை சுவாமின்னு, ஒரு ஊரில் ஒருத்தன் தான் அவ்வளோ துஷ்டம், அவ்வளோ துஷ்ட எல்லாருக்கும் அவனால் இம்சை தான். அவனை பார்த்தா லோகத்தில் அந்த கிராமத்தில் ஒன்றும் பண்ண முடியல அவனை. சரி அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்தது, பையன் பிறந்தான். பையன் பிறந்தானா சரி, கொஞ்சம் பையனாவது வேற மாதிரி இருப்பானா, பையனும் அதே மாதிரி துஷ்டியாகவே இருக்கான். கடைசியில் அவன் அந்த துஷ்டம் வந்து அவனுக்கு அந்திம தசை வந்துடுது. அவன் படுத்துட்டுருக்கான், பையனை கூப்பிட்டு இங்கே படுறா, நான் நல் கொஞ்சம் ஞானம் வந்தது போகிற காலத்தில், நான் எதுவும் நல்லதே பண்ணல, என்னை வந்து கொஞ்சம் நல்லவன்னு பேரை வாங்கி கொடுத்துட்றா அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். பையன் பார்த்தா எப்படி பேரை வாங்கிதரலான்னா, அவனை விட ரெண்டு பக்கம் இம்சை பண்ணி இம்சை ஜாஸ்தியாக பண்ணான். அப்போ கிராமத்தில் பேசியிருந்தானா, ஐயோ இது பரம துஷ்டியாக இருக்கு, இவன் அப்பா எவ்வளோ நல்லவன் அப்படின்னா, இவன் அப்பா எவ்வளோ நல்லவன் அப்படின்னா, அது மாதிரி பண்ணலை. இங்கே ராமர் என்ன பண்ணார், அந்த தசரத்தை வாக்கை கொடுத்துட்டார், அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக சந்தோஷமாக சிரிச்சுட்டு நான் காட்டுக்கு போய்ட்டுறேன்னாரன். அது மாதிரி சொன்னால் கூட அந்த ஜனங்கள் இருக்காளே, நான் ததுஷுகு விஸ்மிதாஸ்திய முகராகம் சமம் ஜனாக, நான் இல்லை ததுஷுகு ஜனங்கள்லாம் பார்த்தாலா முகராகமானது முகத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ராமனோட முகத்தில் பட்டை உறுத்திந்தக்கார் பட்டாபிஷேகத்துக்காக, அது போச்சு வல்கலம் உறுத்தினர், ஒன்றும் விகாரமே இல்லைன்னு. இப்போ ராமாயணத்துலேயே ஒரு சின்ன கீதை இருக்குது, உபதேசம் பண்ணுறார். நம்ம எப்படி நமக்கு என்ன அதனால ப்ராக்டிக்கலாக எடுத்துக்கணும் பார்த்தா, நமக்கு சுகதுக்கங்கள் வந்து இந்த வாழ்க்கையில் நம்ம எப்படி எடுத்துக்காது, ராமர்லாம் இருக்கட்டும் அவெல்லாம் அவதாரம்னு நம்ம தள்ளி விட்டுடுறோம், அவெல்லாம் முடியாது அவெல்லாம் அவதார புருஷான்னு நம்ம எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டால், அது ராமர் சொல்கிறார் லக்ஷ்மணன் கிட்ட, யதசிந்தியம் து தத் தேவ் தெய்வம் பூதேஷ்வபின ஹன்யதே வியக்தம் மைச தஸ்யாம் ச பதிதோஹி விபர்யய. அந்த சம்பாதங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். லக்ஷ்மணன் வந்து ஆதிசேஷனுடைய ஒரு அவதாரம்னு சொல்கிறோம், பயங்கர கோபிஷ்டர். உடனே அப்பாவை கொள்றேன் கை கையை கொள்றேன்னு ஆரம்பி குதிக்கிறார் அவர். இப்போ சொல்லு போய் போட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறார். ராமர் சொல்கிறார், நினைக்காத, ஏதோ விதியினுடைய ஒரு இது, எனக்கு என்ன எனக்கும் அவளுக்கும் மாதிரி விதி இருக்குது காட்டுக்கு போகணும்னு ராமர் சொல்கிறார். யார் சொல்கிறார், ராமர் சொல்கிறார் இல்லையா. எது அச்சிந்தியம் தெய்வம், தெய்வம் தெய்வம்னா ஃபேட். ஆக்சுவலாக இந்த தெய்வத்துக்கு நிறைய அர்த்தம் இருக்குது, ஒரு அர்த்தம் வந்து ஃபேட்,
திருக்குறளில் கூட தெய்வத்தால் ஆகாது எனும் முயற்சி தன் மைவரத்தக்கூடியதுன்னு சொல்லிச்சு. நிறைய பேர் பகவானே கொடுக்க இஷ்டம் நடி கூட நீ முயற்சி பண்ண நடக்கும்னா அது அபத்தமாக இருக்குது. அவர் தொய் ரட்சத்தை சுவாமி தேசிகனாக சொல்லியிருக்கார், அவர் முடிவு பண்ணிட்டார் நம்மளால் போய் அடையவே முடியாது. அதில் தெய்வம் தான் விதி, உனக்கு இந்த விதி இல்லை. ஜோசியக்காரரை பார்க்குறா, உனக்கு விதி பிரகாரம் இல்லைம்மா, ஆனால் பரிகாரம் பண்ணால் ஏற்படலாம். ஒரு உண்மையாக ஜோசியம் பண்ணணும்னா சொல்லுவார், மாதிரி ராசி பலனில் இல்லை, வேறு ஏதாவது பகவான் கணத்தை தான் நடக்கும்றா. அது மாதிரி தெய்வத்தால் ஆகாதுன்னா விதினா நடக்காட்டி கூட முயற்சி பண்ணால் விதியை மாற்றலாம் அப்படின்னு இருக்குது. அது மாதிரி சொல்கிறார், தெய்வம் தெய்வம் இருக்குது, என்னென்ன ஃபேட் இருக்குது, அச்சிந்தியம், அது யாரையும் விட்டு வைக்கிறது இல்லை. எனக்கும் சீதைக்கும் இன்றைக்கி காட்டுக்கு போய் இருக்கணும்னு இருக்குது, அதனால் நீ கோவப்படாதுன்னு சொல்கிறார். சொல்லிவிட்டு இதுதான் இப்போ கீதைக்கு லிங்க்கு. ரிஷயோ ஏன் இப்படி அப்படி எடுத்துக்காதவா காமக்ரோதத்துக்கு அடிமையானவா என்ன ஆகும் கேட்டால், ரிஷயோ அப்யுக்ர தபசா தெய்வேனாபி பிரச்சோதிதா உத்ஸ்ருஜ்ய நியமான் ஸ்தீவ்ரான் ரஷ்யந்தே காம மன்யுபிஹி. உக்ரமாக தபஸ் பண்ணக்கூடிய முனிவர்களாக இருந்தால் கூட இப்படிப்பட்ட மனோபாவம் இல்லாட்டி அவள் காம மன்யு, காமம்னா ஆசை, மன்யுனா கோபம், இதனால் என்ன பண்ணுறா அவளை தபஸ்லேருந்து விலகிடுறான்ற. அதுதான் அந்த விஸ்வாமித்திர கதைகள்லாம் நம்ம காட்டுறது. துர்வாசிரிவாலாம் என்ன பண்ண கேட்டால் தன்னோட தபஸை இழந்துடுற. அதனால் என்ன சொல்கிறாருன்னா கடைசியா, ஏதையா தத்வையா புத்தியா சம்ஸ்தபிய ஆத்மானம் ஆத்மனா வியாகத்தே பபிஷேகே மே பரிதாபோன வித்தியதே. இப்படிப்பட்ட புத்தியினால, ஏதையா தத்வையா புத்தியானா இங்கே சொல்லக்கூடிய இந்த ஸ்தித பிரஜதா இருக்கே அந்த புத்தியினால சம்ஸ்தபிய ஆத்மானம் ஆத்மனா, என்னுடைய மனசை என்னுடைய ஆத்மாவை மனசால் நான் ஜெயிச்சு கண்ட்ரோல் பண்ணி வியாகத்தே அப்படி அபிஷேகே, இந்த பட்டாபிஷேகம் போனால் கூட நமே பரிதாபம் வித்தியதே, எனக்கு எந்த விதமான பரிதாபமும் கிடையாதுன்னு ராமராஜாக ஸ்ரீமத் ராமன் சாதிக்கிறார். அது எப்படி முடிஞ்சதுன்னு கேட்டால், அந்த மனசு எப்படி கண்ட்ரோல் பண்ண கேட்டால், அதுக்கு அந்த வைராக்கியமானது வரணும். அதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல, அதாவது இந்த விஷயங்கள்லாம் விடப்பட வேண்டியவைன்னு தெரிஞ்சாதான் நம்ம விட முடியும். நமக்கு வேணால் முன்னாடி சொன்ன மாதிரி சாக்கடையான அருவறுப்பாக இருக்கலாம், ஆனால் அதில் இருக்கிற புழுக்கு அதில் இருக்கிறதும் சுகமாக இருக்குது. ராமகிருஷ்ண பரமஹம்ச கதை சொல்வார், ஒரு ரெண்டு பேர் ரெண்டு ரொம்ப மழை பெய்யுது பயங்கரமாக, மழை பெய்ச்சி வியாபாரத்துக்கு ரெண்டு பேர் வியாபாரத்துக்கு போனான். ஒரு ஸ்திரீ பூ வியாபாரம் பண்ணால், ஒரு ஸ்திரீ மீன் வியாபாரம் பண்ணான். ரெண்டு பேரும் ஒரு மழைக்கு ஒரு வீட்டுக்கு ஒதுங்குறா, ஒதுங்கினா கூட காலியாக இருக்குது, கூட காலியாக எடுத்து அப்போது அந்த மீன் விற்கிறவ முதல்ல போயிட்டா உள்ளே போனோடனே அவள் இருக்கா பயங்கர அந்த மீனுடைய நாற்றமானது அடிச்சுட்டுருக்கு. இல்லாட்டி பூ விற்கிறவ போகிறா, போனால் இவ்வளோ உள்ளே இருக்கவே முடியல, ஏன்னா அந்த இது ஜாஸ்தியாக இருக்கு, நாத்தம் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் அவள் என்ன பண்ணானா அந்த கூடையை மூஞ்சிக்கிட்ட வச்சு தான் தூங்கிட்டு இருக்கா. அவளுக்கு அந்த நாற்றம் தெரியலனா அதுதான் அங்கே வாசனையாக இருக்குது. அதிலே இருந்து இருந்து பழகினவாளுக்கு இது கெட்டது இல்லை இது விட வேண்டியதுன்னு தெரியாமே இருக்குது. அப்போ யாராவது சொல்ல வேண்டியிருக்கு இது வந்து விட வேண்டிய விஷயம்னு. அப்போ தெரிஞ்சப்ப என்ன பண்ண கேட்டால், அதை விடத்துக்கு உண்டான முயற்சியை எடுத்துக்கணும். அதனால் முதல்ல அதை எதமான சம்யானம் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும், எது விட வேண்டியது எது வந்து பற்ற வேண்டியது. அப்புறம் அது மேலே ஒரு இதை நம்ம வளர்த்துக்கணும். அப்போ ஒவ்வொன்றா திருப்பியும் அதை வெத்திரேக்க ஏக்கேதுன்னு மேலே போகணும். அதுக்காக தான் கிருஷ்ணகங்க சொல்கிறார், விஷயத்தை விஷயம்னா இந்திரியங்களுக்கு உண்டான ஆகாரம் தான் விஷயம், அந்த விஷயத்தை ஜெயிக்கணும். இந்திரிய ஜெயமான தேவை, இந்திரிய ஜெயம் அப்புறம் மனோஜெயம். மனத்தை என்ன பண்ணுன்னு கேட்டால் நம்ம உள்ளுக்குள்ளே ஆத்மா அவலோகனத்துக்கு அதை திருப்பணுங்கிறார். இப்போ பாஷ்யக்காரர் சொன்னார், ஞானிஷ்டாயாக துஷ்பிராபதாம், துஷ்பிராபதான்னு அடைவதற்கு மிகவும் சமமாக இருப்பது தத் பிராப்தி பாயம். சரி அப்படின்னா எப்படி அடையிறது என்று சொல்ல போகிறார் 60வது பத்தியத்தில். எத்தோ ஹியபி கௌந்தேய புருஷஸ்ய விபஷ்சித இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசபம் மனஹா, மனஹா பிரசபம் ஹரந்தி, ஹரதி ஹரதியா கேரி கேரி அவே. என்ன பண்ணுறதா இந்திரியங்கள்லாம் பிரமாதீனி, பிரமாதீனா பயங்கர ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கான். ஸ்ட்ராங்காக இருந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் மனசை இழுத்துட்டு போகிறது, அப்படியே மனசை இழுத்துட்டு போகிறது. மனசை இழுத்துன்னு போயிடுச்சுன்னா தியானம் பண்ண முடியாது. அதனால தான் யோகாசனா பண்ணிச்சு அஷ்டாங்க யோகம்னு சொல்கிறான். முதல்ல யம நியம ஆசன பிராணாயாம, அப்புறம்தான் பிரத்யாகாரங்கள்லாம் ஆரம்பமே. நீ எங்கே பார்த்தாலும் மெடிடேஷன் கிளாஸஸ்ன்னு போட்டுருக்கான், எப்படி மெடிடேஷன் பண்ண முடியும் உட்காந்து? பண்ணவே முடியாது முதல்ல, அது மேலே இருக்குது. முதல்ல யம நியமத்தை ஃபாலோ பண்ணி இந்திரியங்களும் கொஞ்சம் பசியில் வச்சுக்கணும். நம்ம அதை சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா உட்காந்தா எப்படி இது பண்ண முடியாது? யம நியம ஆசன பிராணாயாமம் பண்ணி
அப்புறம்தான் பிரத்யாகாரம் இதெல்லாம் போகிறது, தியானம் சமாதி இத்தியாதிகள்லாம் போகிறது. அப்படி இல்லாமல் என்ன போக முடியாது. எதத்தோஹியபி கௌந்தேய, எதத்தகான ட்ரை பண்ணிட்டுருக்கான் ஒருத்தன், என்னதான் முயற்சி பண்ணாலும் கௌந்தேய குந்தியின் புத்திரனே புருஷஸ்ய விபஸ்சிதக, ஞானம் இருக்குது தெரிஞ்சுட்டு இருக்கானுன்னா இதெல்லாம் விட வேண்டியது, இதெல்லாம் தான் நமக்கு ஃபோன் தெரிஞ்சுட்டு இருக்கான், ட்ரையும் பண்ணிட்டு இருக்கான், முடியல. என்ன பண்ணுறது, இந்திரியாணி பிரமாத்தீனி, அந்த இந்திரியங்கள்லாம் வீக்காக வச்சுக்கணும், ஸ்ட்ராங்காக தான் வச்சுக்கணும், அவை விஷயத்தில் போயின்னு இருக்கு. ஆத்ம தர்சனேன வினா விஷயராகவும் நிவர்த்ததே, இப்போ தான் சொல்கிறார். இப்போது ரொம்ப முக்கியம் அது, என்னென்னு கேட்டால் யோகமானது இந்த சம்பிரதாயத்தில் தான் அழகாக ஒட்டி வருது. வெறுமை ட்ரையாக மனசை கண்ட்ரோல் பண்ண, மனசை கண்ட்ரோல் பண்ணால் எப்படி மனசை கண்ட்ரோல் பண்ண முடியும், வெறுமை ட்ரை யோகா எப்படி பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒன்றும் விஷயம் இல்லை, யோகா பண்ணு, ஆத்மாவலோகம் பண்ணு, வெறுமை சொன்னால் வச்சுக்கோங்க. அதுக்கு பரமாத்மாவோட கல்யாண குணங்கள்லாம் கேட்டு மனசனுடைய இதை திருப்பணும். சின்ன வயசுலேயே பசங்களுக்கு பக்தியை வளர்த்து கோவிலுக்கு போ, பெருமாளை சேவி, பொறுப்பாடாகிறது போய், இதில் இதில் ருச்சி அதிகமாக அதிகமாக தேவையில்லாமல் டிவியை பார்க்குறது, இன்டர்நெட் பார்க்குறது விஷயங்கள் போகாது. இப்போ இது இல்லாததுனால பசங்களுக்கு இப்போ இந்த காலத்தில் நிறைய எனர்ஜி இருக்குது, டைம் கிடைக்கிறது, ஏன்னா பேரண்ட்ஸ் சுப்பரேஷன் கம்மியாக இருக்குது, பைசாவும் கிடைக்கிறது. அப்போ என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ண மாட்டேன், எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. வேற சவாலுக்கு ஆல்டர்னேட் இதில் திருப்பி விட்டோம்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, ஃபீல்ட் ஆஃப் ஆர்ட் இருக்குது, இதில் ப்ராக்டிஸ் பண்ணு. ஸோ ஒரு விஷயத்தை எடுத்துட்டா அதில் தீவிரமாக இறங்கி பண்ணுறது தான் சந்தோஷம். ஏன்னா நம்ம முதல்ல போய் ஒரே மோட்சம்லாம் பேசினா பசங்களுக்கு உட்கார முடியாது. அதனால் அவர்களுக்கு என்ன பண்ணுன்னா ஏதோ ஒரு ஆஸ்பெக்ட் எடுத்துகிட்டு இதில் என்ன இன்ட்ரெஸ்ட் என்ன, அதை பர்சியூ பண்ணும். செஸ் விளாட்றியா, இல்லை வயலின் வாசிக்கிறியா, இல்லை ஏதோ ஒன்று. அப்போ அதில் நம்ம அவளுடைய மொத்த எனர்ஜியும் சேனலைஸ் பண்ணணும். இன்றைக்கி இருக்க பெரிய பாலம் சேனலைஸ் பண்ண முடியாமல் வெறும ஸ்டடீஸ்னு அதுலேயும் இது இல்லை, ஏகப்பட்ட கிளாஸ் போடுறதுக்கு பதிலாக அவள் இருக்கக்கூடிய எனர்ஜியை வந்து ஒரு பர்டிகுலர் ஃபீல்டில் டைவெர்ட் பண்ணி விட்டோம் வச்சுக்கோங்க. அதில் அப்போ தான் அந்த மைண்ட் ஆனது கொஞ்சம் முதல்ல அது கொஞ்சம் சொன்ன பேச்சு கேட்குறது. அப்போ சொல்கிறார் ஆத்ம தர்ஷனேன வினா, வேற மோட்சத்துக்கு போகிறனா இருந்தால் ஆத்ம தர்ஷனம் கிடைக்காம விஷயராக நான் நிவர்த்ததே, அந்த விஷயராகமானது போகாது, இருந்தால் இருக்கும் அந்த பேஷன். அனிவிருத்தே விஷயராக விபச்சிதா யதமானசி அப்பி, அப்படி விஷயராகம் போகாமல் இருந்ததுன்னா, ஆசைகள் போகாமல் இருந்ததுன்னா, விபச்சிதா, விபச்சித்னாலே அறிவாளி, ஞானத்தை உடையவன், யதமானசி அப்பி, ஞானமும் இருக்குது முயற்சியும் பண்ணுறான், பண்ணால் கூட புருஷசிய இந்திரியாணி பிரமாதீனி பலவந்தி மனஹ பிரசஹ்ய அரந்தி, என்ன பண்ணுறது அவைகள்லாம் பலவத்தாக இருக்குது, பலவத்தாக இருந்துட்டு மனசாக இழுத்துட்டு போகிறது. முதல்ல இன்ட்ரடக்ஷன்லேயே சொன்னோம் நம்ம, இந்திரியாணி ஹயான் ஆகுன்னு சொல்கிறேன், இந்த சரீரத்தை வந்து ஒரு தேருக்கு கம்பேர் பண்ணி, இந்திரியங்கள்லாம் குதிரைகள், மனசு வந்து அந்த பிரகிருஷ்யம், அதாவது அந்த இதுக்கு ரெயின்ஸ் ஆரியன், புத்தியானது தேரோட்டி, ஆத்மாவானது பேசஞ்சர், ஆத்மான வெத்தினம் வித்தி, அந்த சேரியட்டை ஓன் பண்ணுறவன். அப்போ குதிரைகள் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா அந்த ரெயின்ஸை இழுத்துட்டு அவைகள் ஓடுறது. ஸோ மனசையும் இழுத்துட்டு அந்த இந்திரியங்கள் வந்து ஓடின்னு இருக்கு. அப்போ எவ்வளோ ட்ரை பண்ணாலும் இந்த இந்திரியங்கள்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு ரொம்ப பலவத்தானதுன்னு சொல்ல இருந்ததுல. அதனால் ஏவம் இந்திரிய ஜெயஹ ஆத்ம தர்ஷனாதீனா, இப்போ டிஃபிகல்ட்டியை சொல்கிறார். இது வந்து அந்த கோழியா முட்டையா மாதிரி, எது முதலாம் கேட்டால் இந்திரிய ஜெயம் எப்போ ஏற்படும், ஆத்ம தர்ஷனம் ஏற்பட்டால் இந்திரிய ஜெயம் ஏற்படுனர். இப்போ ஆத்ம தர்ஷனம் எப்போ ஏற்படும் கேட்டால் இந்திரிய ஜெயம் ஏற்பட்டால் தான், இந்திரியத்தை ஜெயிச்சா தான் ஆத்ம தர்ஷனம் பண்ண முடியும், ஆனால் இந்திரியத்தை எப்போ ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுன்னா ஆத்ம தர்ஷனம் ஏற்பட்டாதான்ற. அதனால் இந்திரிய ஜெய ஆத்ம தர்ஷனாதீனா, ஆத்ம தர்சனம் இந்திரிய ஜெயாதீனம், இப்படி இருக்குது, மியூச்சுவலி டிபெண்டாக இருக்குது. இது ஞான நிஷ்டா துஷ்பிராபியா, அப்படிப்பட்ட ஒரு ஞானத்திலேயே ஊண்டிருத்தல் இருக்கு, அது ரொம்ப கஷ்டமான காரியம். சரி, அப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னா, அதுக்கு சொல்கிறார் தானி சர்வாணி சம்யம் யுக்த ஆசீத மத்பரஹா வஷேஹி எஸ்யேந்திரியாணி தஸ்ய பிரஜாபதிஷ்டிதா, என்ன பண்ணுன்னா யுக்த ஆசீத மத்பரஹான்ட்டு. அப்படிப்பட்ட என்ன பண்ணுங்க கேட்டால் என் மேலே தியானத்தை செலுத்தணும். அதனால தான் இந்த சம்பிரதாயத்தில் பகவானுக்கு அனந்த கோட்டி கல்யாண குணங்கள்லாம் இருக்குது, ஏதோ ஒரு ஆஸ்பெக்டை எடுத்துட்டு அப்படியே அதுலேயும் நம்ம என்ன பண்ணோம், மூழ்கி இருக்கணும். பத்துடை அடியவருக்கு எளியவன் திருவாய் மொழியில் ஆழ்வார் சொல்கிறார், அந்த எளிமையை பார்த்தார், 6 மாத காலம் அப்படியே முடிச்சுக்கிறார் ஆழ்வார். அதாவது எப்படி நீ அந்த உரலில் போய் கட்டுன்னு இருந்த, பரமாத்மா யசோத கட்டுறா, இவர் மாதிரி சமத்தா ஒன்றும் தெரியாத மாதிரி கட்டுன்னு இருக்காரா, அங்கே ஏங்கிருந்த எளிவேன்னு அந்த எளிவே அந்த எளிமையை பார்த்துட்டு அப்படி 6 மாத காலம் மூர்ச்சையாயிட்டார். இப்படி ஒரு சௌலபியமாக உனக்குன்ட்டு,
அது மாதிரி ஒரு ஒரு கல்யாண குணங்கள் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம்னா அதை நாம சங்கீர்த்தனம் பண்ணுறோம், இல்லை அப்போ இந்த கேட்டுன்னு இருக்கோம், திருப்பி திருப்பி ஸ்ரீமத் ராமாயணம் பாகவதம் கேட்க கேட்க அப்போ என்ன இருந்து கேட்டால் நம்மளோட மனசை வந்து பகவான் மேலே செலுத்துகிறோம். அப்போ செலுத்துறதுனால இத்தனை விஷயங்களில் ருச்சி ஆட்டோமேட்டிக் குறைஞ்சிட்டே இருக்கு. தானி சர்வானி சம்யம், அப்போ அந்த சென்சஸ்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு யுக்த ஆசீத மத்பரஹா, என் மேலே என்ன பண்ணணும் இருக்கணும். வஷேஹி எஸ் இந்திராணி இந்திரியாணி தஸ்ய பிரஜா பிரதிஷ்டிதா, எவருடைய இந்திரியங்கள்லாம் வசத்தில் இருக்கோ அவனுடைய பிரஜையானது பிரதிஷ்டிதமாக இருக்குது அப்படிங்கிறார். சர்வசிய தோஷஸ்ய பரிஜிஹிஷையா விஷய அனுராக யுக்தத்தையா துர்ஜயானி இந்திரியாணி சம்யம், எல்லா தோஷங்களுக்கும் ஜெயிக்கணும், பரிஜிஹிஷானா ஜெயிக்கிறது. விஷய அனுராக யுக்தத்தையா துர்ஜயானி இந்திரியாணி சம்யம், அவைகளுக்கு தடையாக இருக்கக்கூடிய இந்திரியங்கள் இருக்கே பலவத்தாக இருக்கே அவைகள் என்ன பண்ணும், அவைகளை ஜெயிக்கக்கூடிய ஆசையில் சம்யம்ய சேதசக சுபாஷய பூதே மயி, நமக்கு பாசிட்டிவான எலிமெண்ட் ஒன்று வேணும் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு. அப்போ கம்ப்ளீட்லி பாசிட்டிவ் எதுன்னு கேட்டால் அது பகவான் மாத்திரம்தான். ஏன்னா பிரகிருதி சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் தோஷம் இருக்குது, திரிகுணம் இருக்குது, இங்கே எல்லாத்துலேயும் இருக்குது. அதனால் சுபாஷயே பூதே, சுபத்துக்கு மட்டும் ஆசிரியமாக இருக்கக்கூடிய மயி என்னிடத்தில் மனக அவஸ்தாப்பிய, ரெண்டு விதம் சொல்கிறோம். சில ஞானிகளுக்கு டைரெக்டாகவே அவளுக்கெல்லாம் பாசிபிளாக இருக்குது, உட்காந்து அப்படியே அந்த பரத்தத்தை சிந்தனம் பண்ணுறதுக்கு தியானத்துக்கு போகிறா. அதை முடியாதவன் என்ன பண்ணு கேட்டால் முதல்ல நம்ம வந்து அவதாரங்கள் அர்ச்சை இதிலெல்லாம் ஈடுபட்டு படிப்படியாக முன்னேறி அந்த இதுக்கு தியானத்துக்கு போகணும். அதால் தான் இது ரொம்ப ப்ராக்டிக்கலான சம்பிரதாயம். 108 திவ்ய தேசம் வச்சுருக்கா, இதெல்லாம் பண்ணுங்க அவங்களாம் என்ன இருந்து கேட்டால் நம்ம ரொட்டீனாக செட் பண்ணிட்டு இதெல்லாம் ஈடுபாடு அதிகமாகிறது. கோவிலுக்கு போ, பெருமாள் செய்ய உற்சவம் பண்ணிட்டுருக்காங்க, 4-5 உற்சவம் நடக்கிறது, உற்சவம் நடந்தால் டெய்லி போய் பெருமாளை சேவிக்கிறது, இப்படி ஈடுபாட்டை அதில் அதிகமாக்க என்ன இருந்து கேட்டால் மிச்ச விஷயங்கள் செதறவிடாமல் தடுத்துட்டு இருக்கும். இல்லை மோஸ்ட் ப்ராக்டிக்கலான ஒரு சம்பிரதாயம். சமாஹித ஆசீத மனசி மனசி மத் விஷயே சதி, என்னுடைய விஷயமானது இருக்கச்சே நிர்தக்த அசேஷ கல்மஷத்தையா நிர்மலீகிருத்தம் விஷய அனுராக ரஹிதம் மனஹ இந்திரியாணி ஸ்வவசானி கரோதி. அப்போ மனசானது என்னோட இதில் லயிக்கச்சே இந்திரியங்கள் கூப்பிட்டா கூட என்ன ஆறுது, மனசானது போகமாட்டேன்றது. ஏன்னா மனசு லயிச்சாதான் இந்திரியத்தினால் ஏற்படக்கூடிய அந்த ஞானமானது உள்ளுக்குள்ளே போகும். விளையாட்டாக நம்ம ஃபிலாசபி கிளாஸ்லாம் கேட்போம், முதல்ல ஆரம்பிச்சு காலேஜுக்கு எப்படி வந்தேன் கேட்டால் பஸ்ஸில் வந்தேன்னு சொல்லுவாள். சரி என்னென்னலாம் பார்த்தேன் அப்படின்னு கேட்டால் வச்சுக்கோ, ஸ்டூடெண்ட்டால் பதில் சொல்ல முடியாது. இல்லை நிறைய விஷயங்கள் பார்த்தேன் ஆனால் எதுவும் ஞாபகம் இல்லை, இல்லை எதுவும் ஏன்னு கேட்டால் கண் பார்த்துட்டு தான் வந்தது, தூங்கலை. அங்கேருந்து கிளம்பி யூனிவர்சிட்டி வர வரைக்கும் கண் நிறைய விஷயங்களை பார்க்குறது, ஆனால் பார்த்ததெல்லாம் சொல்லுன்னு சொன்னால் வச்சுக்கோங்க முடியல, ஏன்னா மனசு லயிக்கலை. கிளாஸ்லேயே எதுவும் நடந்துட்டுங்க கேட்டுகிட்டே இருக்கா, என்ன சொன்னேன்னு கேட்டால் சாரி சார் கவனிக்கலன்னா, அப்போ காதில் சத்தம் விழாமல் இல்லை, ஏதோ பேசினாலும் தெரியும் ஆனால் என்ன சொன்னாலும் தெரியலன்றோம். சில சமயம் நினச்சிக்கிறேன் ஏன் அந்த காதுக்கு மட்டும் லாக்கே இல்லைன்னு, ரொம்ப கஷ்டமாக இருக்கு. கண்ணுன்னா கஷ்டப்பட்டு மூடிக்கலாம், மூக்குனா கூட அதை பண்ணலாம், காதுக்கு பாருங்க ஒன்றும் கிடையாது, சத்தம் விழுந்தே தான் இருக்குது அதில். அப்போ இந்த மனசானது என்னதுங்கன்னா நிர்மலீகிருத்தம், பெருமாள் மேலே நம்ம அந்த தியானத்தை இதை இன்ட்ரெஸ்ட்டை அதிகமாக்கிண்டு மனசு சுத்தமாக்கிண்டே வர வர விஷய அனுராக ரஹிதம் மனஹ, மனசில் அந்த சத்காரங்கள்லாம் போக போக இந்திரியாணி ஸ்வவசானி கரோதி, மனசு என்ன பண்ணுறது இந்திரியங்களை தன்னோட வசத்தில் இழுத்துக்கிறது. ததா வஷ்ய இந்திரியம் மனஹ ஆத்ம தர்ஷனாய பிரபவதி, அப்படிப்பட்ட இந்திரியங்கள்லாம் விஷயம் பண்ண மனசானது ஆத்ம தர்ஷனத்துக்காக முன்னேறப்படுறது. உக்தம் சக்னி உத்கதஷிக கக்ஷம் தகதி சாண்ல ததா சித்தஸ்திதோ விஷ்ணு யோகினாம் சர்வகல்பிஷம்னு விஷ்ணு புராணத்தில் வச்சனம் இருக்கு. எப்படி யதா அக்னிஹி உத்கத சிகா, நல்லா கொழுந்து விட்டு எரி அக்னி எரியிற அக்னியாக இருக்கு, அது என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் சாநிலகன்னா காத்தோட சேர்ந்து மொத்த காட்டையும் அழிச்சுடுறது. இப்போ அக்னி எப்போ கொழுந்து விட்டு எரியும், அது எரியறதுக்கு உண்டான ஒரு ஃபெசிலிட்டி அங்கே இருக்கணும் இல்லையா, அதனால ஈர இதெல்லாம் போட்டு வச்சுக்க அக்னி எரியப்படுறது இல்லையே. அப்போ அக்னி எரியறதுக்கு அந்த கண்டியூசிவாக இருக்கணும். அப்போ விஷ்ணு என்ன பண்ண மனசில் இருந்துன்னு ததா சித்தஸ்தித்தோ விஷ்ணு, எப்போ அந்த விஷ்ணு அக்னி மாதிரி ஆவார்னு கேட்டால் மனசானது க்ளீன் ஆகணும். முதல்ல மனசு க்ளீன் ஆக ஆக அந்த அந்தரியாமல் இருக்கிற விஷ்ணு என்ன பண்ணுவார்னு கேட்டால் யோகினாம் சர்வ கல்பிஷம், அந்த யோகம் பண்ணுறவாளுடைய மொத்த பாபங்களையும் போக்குறாருன்ற.
யோகசாஸ்திரத்தில் ரொம்ப சில டெக்ஸ்ட்லாம் படித்தோம்னா அவள் சொல்லலாம் சில ப்ராக்டிசஸ் பண்ணுறதுனால அமிர்தத்தை சுவாதிக்கலாம், சுவாதிச்சா அங்கேயே எல்லாம் போகிறதுலாம் அவளை சொல்கிறா நிறைய விஷயங்கள்லாம். ஆனால் அதெல்லாம் வெறும் தீரியாக தான் இருக்கும். பக்தின்ற ஒன்று இருந்தால் வச்சுக்கோங்கோ, பகவானே ஹெல்ப் பண்ணுற. அதனால தான் யோக சூத்திரத்தில் அவர் வந்து கோடிட்டு காட்டுறார், ஈஸ்வர பிரதானாத்வான் அங்கே கோடிட்டு காட்டுற ஒழிய அதை இது பண்ணல. ரெண்டு விஷயம் இருக்குது, அதாவது இண்டிவிஜுவல் வில் கண்டிப்பாக இருக்குது, எல்லாமே பகவான் நடக்கிறதுன்னு விட்டால் வச்சுக்கோங்கோ அது தப்பு. எல்லாமே நம்ம தான் பண்ணணும்னு நினச்சாலும் அதுவும் தப்பு, ரெண்டுமே இல்லை. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஃப்ரீவில் வந்து அல்டிமேட்டாக அதுக்கு ஒரு கேப் இருக்குது, அதாவது பகவான் அந்த இதை டெலிகேட் பண்ணுற நமக்கு அந்த ரைட்டை. நமக்கு ஃப்ரீவில் இருக்குன்னு தெரிஞ்சால் வந்து முயற்சியை எடுப்போம். எல்லாம் கீதையெல்லாம் கேட்டேன் ஆனால் என்னால் எதுவும் முடியும் தோணல, பகவான் தான் எனக்கு ஞானத்தை ஏற்படுத்தணும் உட்காந்துருந்தா வச்சுக்கோ, அது சரி கிடையாது. நம்மளும் முயற்சி பண்ணணும்னு சொல்கிறது தான் அந்த தேசிக சம்பிரதாயம், அதான் அந்த பரநியாசம். நம்மளும் போய் ஸ்டெப்பு எடுக்கணும் பகவான் அடையிறதுக்கு. கோத்திரத்துவ வரணும், நீனை காப்பாற்றணும் போய் கேட்கணும் பகவான்கிட்ட. எல்லாம் இது கொடுத்துருக்காரு, கொடுத்த புத்தியை வச்சு சும்மா உட்காந்துருந்தா வச்சுக்கோ நடக்கும். அப்போ கர்த்தத்துவம் இருக்குது, அதுக்கு நம்ம என்ன பண்ணோம், வி ஹவ் டு டேக் அன் ஆக்ஷன் டு கரெக்ட் அவர் செல்ஸ். அப்படி சொல்கிற ஒரு சால் ஜாப்பை சொல்லிட்டு சும்மா என்கிட்ட எதுவும் இல்லை எல்லாம் பகவான் கிட்டன்னு சொன்னால் வச்சுக்கோங்க, அது சரி கிடையாது. நமக்கு புத்தியை கொடுத்துருக்கார் எது நல்லது எது கெட்டதுன்னு. ஒரு ஸ்டேஜ் வந்த உடனே அதை வி ஹவ் டு எக்ஸசைஸ் அவர் ஃப்ரீவில், அதை நம்ம பண்ணி ஒரு ஒரு உபாயத்தை நம்ம வி ஹவ் டு சூஸ். அதனால் என்ன சொல்கிறாருன்னா, வஷேஹி எஸ் இந்திரியானி தஸ்ய பிரஜாபதிஷ்டான்னு சொல்லிச்சு. அப்படிப்பட்ட விஷ்ணுபுராண வசனம் பிரகாரம், ததா சித்தஸ்திதா, எவனுடைய இந்திரியங்கள்லாம் வசியமாக இருக்கோ அவனுடைய மனசில் இருக்கக்கூடிய விஷ்ணு யோகினாம் சர்வ கில்பிஷம் என்ன பண்ணுறார், தஹதி. எப்படி அக்னியானது எல்லாத்தையும் எரிக்கிறதோ அது மாதிரி பகவான் விஷ்ணுவானவன் எல்லா விதமான பாபங்களையும் எரிக்கிறான்றர். இது ததாக வஷேஹி எஸ் இந்திரியாணி தஸ்ய பிரஜாபதிஷ்டா. அதுதான் என்ன சொல்கிறார், இந்த கீத ஸ்லோகத்திலையும் அதை காண்பிச்சு கொடுக்குறார். ஏவம் மயி அனிவேஷ்ய மனஹ ஸ்வயத்ன கோ யத்ன கௌரவேன இந்திரியஜயே பிரவிருத்தா வினஷ்டா பவதி இத்யாஹ. சரி ஆப்போசிட் சொல்கிறார், சரி என்கிட்ட என்ன என்னோடய ஹெல்ப் கேட்காமையே தானே பார்த்துக்கலாம்னு சொல்கிறானா, அவனோட கதி என்ன ஆகுன்றதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறார். மயி அனிவேஷ்ய, நிவேஷ்ய நிவேஷ்யனா நிவேஷித்து, அனிவேஷ்யனா என்னிடத்துல மனசை வைக்காமையே ஸ்வயத்ன கௌரவேன நானே பண்ணிக்கிறேன்னு சொன்னால் என்ன ஆகும் கேட்டால், கிரண்யகசிப்பு ராவணாதிகள் மாதிரி அவளை தபஸ்தான் பண்ணா, அவளை எல்லா இந்திரியங்களும் கண்ட்ரோல் பண்ணா. ராவணனாக இருந்து ஈஸியான காரியம் இல்லை, புராணங்களை பார்த்து தெரிகிறது அவ்வளோ கஷ்டம் தபஸ் பண்ணிருக்கான். ஆனால் பக்தி இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, தானே எல்லாத்தையும் பண்ணுன்னு கேட்டுட்டு கடைசியில் நானே நிலையாக இருப்பேன் அப்படின்னு நினச்சிலாம் வரம் கேட்டால், வரம் கேட்டு கடைசியில் நசிஞ்சு போனேன். அப்படி என்ன பண்ணணும்னு கேட்டால், இப்போ எத்தனை கௌரவேன இந்திரிய ஜெய பிரவிறத்தா வினஷ்டா பவதி, வினஷ்டா பவதி. அது சொல்றார், தியாயதோ விஷயான் பும்சஹ சங்கஸ்தேஷு உபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காமஹ காமாத் க்ரோதோ விஜாயதே. தியாயதஹ விஷயான் பும்சஹ, விஷயத்தையே தியானிச்சுட்டுருக்கான், விஷயத்திலையும் தூரம் வந்தாச்சு ஆனால் அதையும் நினச்சிட்டுருக்கான். சங்கஸ்தேஷு உபஜாயதேன்னு அது அப்போ அட்ராக்ஷன் ஜாஸ்தியாக இருந்த விஷயங்களோட. சங்காத் சஞ்சாயதே காமஹ, அட்டாச்மெண்ட்னால காமமானது, அதி காமன் டிசையர், டிசையர் வருது, டிசையர்னால குரோதம், குரோதமானது இப்படி சொல்ல போகிறார். காம குரோத லோப இது மூணும் தான் வந்து நரகத்துக்கு டோர் கதவு மாதிரி இருக்கான். இது மூணு எங்கே இருக்கோ டைரெக்டாக நரகத்துக்கு பாஸ் வாங்கியாச்சு, கேட் பாஸ்ன்னு சொல்கிறார் பின்னாடி. அது மாதிரி அனிரஸ்த விஷய அனுராகஸ்தி மயி, விஷயராகத்தெல்லாம் மயி அனிவே அனிவேஷித மனசக இந்திரியாணி சம்யம்ய அவசிதசிய அபி, என்னிடத்துல மனசை வைக்காம தானே முயற்சி பண்ணுறான்னு இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணுறான்னா முயற்சி பண்ணா கூட அனாதி பாப வாசனையா, அவனிடத்துல கூட அனாதி பாப்பங்கள் இருக்க உள்ளுக்குள்ள அவைகள்லாம் பண்ணுறது சம்ஸ்காரங்கள்லாம் வெளில வருது. நிறைய பேர் தியானம் பண்ண முதலே உட்கார்றா, திடீர்னு அழுதுட்டு இருக்கா, பார்த்தா பழைய வாசனைலாம் எல்லாம் வெளில வந்துட்டுருக்குன்றா. அதுவும் வெளிநாட்டிலேருந்து வரவாதான் பயமாக இருக்கு, அவள்லாம் தியானம் சொல்லி கொடுத்தா வச்சுக்கோங்க, பாதினால எல்லாம் அழுதுட்டுருக்கா, என்னமோ அவளுக்கு ஏற்படுறது ஏன்னு கேட்டால் முறையாக அதை அப்ரோச் பண்ணுறது இல்லை. அப்போ அனாதி பாப வாசனை, அந்த கோடி ஜென்மங்களில் பண்ண பாப வாசனைனால என்ன அர்த்தம் கேட்டால், விஷய தியானம் அவர்ஜனீயம் சாத், அதை வந்து தருக்க முடியல, விஷய தியானமானது ஏற்பட்டுந்தான் இருக்குது. தியாயதோ விஷயான் பும்சக புனரபி சங்கஹ அதிப்பிரபிருத்தோ ஜாயதே, நிறைய யோகிகள்லாம் விழுந்துடுறார்,
அதாவது என்ன பண்ணனா யோகாவை ஆரம்பிக்கிறா. எப்படி ஆரம்பிக்கிறேன்னு கேட்டால், ஈஸ்வரன் ஒருத்தருக்கா அவன் மேலே பக்தி முக்தின்றது அவன் அடையிறதுன்னா விட்டுட்டு ஏதோ இந்திரிய ஜெயில் இன்னும் இருக்கா, இந்த காலத்தில் இருந்தா இருக்கா, நல்லா நல்லதான் ஆரம்பிக்கிறா, பாதியில் திசை திரும்பி போய்டா. கடைசியில் ஒரு ஸ்டேஜில் என்ன ஆடுறான்னு அவளுக்கே சக்தி ஏற்படுறது உடனே மேனிபுலேஷன் தான். ஜனங்களை வச்சுட்டு என்னென்னலாம் பண்ணுறா, பாதி விஷயங்கள் வெளில வருது, பாதி விஷயங்கள் வெளில வரமாட்டேன்றது, அவளுக்கு பொலிட்டிக்கல் சப்போர்ட்லாம் கிடைச்சிடுறது. அதனால் இந்த ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கணும், இந்த சம்பிரதாயத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்ம எங்கேயும் வெளில போக வேண்டிய அவசியமே கிடையாது. தேவையில்லாமல் நம்ம வந்து யாரையும் மனுஷால பார்த்து, ஏன்னா ஒன்று கேட்டுங்கோ, அவாத நல்லா பேசக்கூடிய ஆட்கள். நேற்று கூட ஒரு குரு குருக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், அன்ஃபார்ச்சுனேட்லி இப்படிப்பட்ட பீப்புள் தே ஹாவ் எக்ஸ்ட்ராடனரி கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். அப்சர்வ் பண்ணி பாருங்க, சூப்பராக பேசுவா அவெல்லாம், ஜனங்களாம் அவள் பேசுறத பார்த்துட்டு அப்படியே மயங்கிடுறா. கிட்டக்க போனேன்னா மோசமான சரித்திரமாக இருக்குது, அது ஆஃப்லேட் ரொம்ப தெரியுது. அதனால் பேசுகிறத பார்த்து என்ன ஜனங்க மயங்கிடுற, அவளை கூட்டம் போகிறது, கூட்டம் சேர்றது. நல்லா ஆச்சாரியாக இருந்தால் அப்படியெல்லாம் மைக் போட்டு பேசணும்னு அவசியமே இல்லை, சத்தம் போடாமல் நிறைய பேர் இருக்கா, அவள் கருத்தை பார்த்துட்டு இருக்கா. அதனால் பேசுகிறத கண்டு மயங்கின மங்கியும் போக வேண்டாம். அதனால் யோகான்றது இப்போ எம்டின்னு இல்லை, ஏதோ அவளால் முடிஞ்சது அவள் பண்ணிட்டுருக்கா, ஆனால் அவள் சித்தமானது கொஞ்சம் வேதிரி. நீங்கள் அவள்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது, சப்ஜெக்ட் நல்ல விஷயம் நம்ம பயங்கர டீப்பாக இருக்கும், அவகிட்ட பேசிலாம் ஜெயிக்க முடியாது அவகிட்ட. ஆனால் பிரயோஜனம் இல்லை, ஏன்னா பகவானிடத்தில் பக்தி இல்லை, ரெண்டாவது அவள் சரித்திரமும் வந்து சரியில்லை. அதுதான் அவள், அதனால் எம்டி வசனம் சொல்ல முடியாது. நம்ம கண்டிப்பாக நிறைய விஷயங்கள்லாம் படிச்சிருக்கா, ஆனால் வந்து கான்டக்ட் இல்லை, இது இல்லை, மேனிபுலேட் பண்ணுறா எல்லாரையும். அப்படி ஒருத்தன் முயற்சிப்பானையானால் அவனுக்கு என்ன ஆகும், பிரஷ்டா பவதிங்கிறார். தியாயத்தக விஷயான் பும்சக புனரபி சங்கக அதிப்பிரபிருத்தோ ஜாயத்தே. எல்லாம் பாருங்க, அவள் சொத்து சேர்த்து வச்சுன்னு கஷ்டப்பட்டு இருக்கா, நீங்கள் அங்கங்கே பெரிய பெரிய இதெல்லாம் வாங்கி போட்டு எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கா. திருப்பியும் அந்த கதை சொல்வா, ஒரு காட்டுக்கு ஒருத்தன் ஒரு எல்லாத்தையும் விட்டுட்டு தப்பம் பண்ண போனான், போனால் ஒரு மாடோ ஆடோ கண்ணுக்குட்டி போட்டு போயிடுது, இல்லை பூனை பூனை வேணும் குட்டி போட்டு போயிடுது. அந்த பூனைக்குட்டி மேலே பெரிய பாசம் வந்துடுது, அதை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு பூனைக்கு பால் கொடுக்க வேண்டியதுக்காக மாட்டை வாங்கி மாட்டை காப்பாற்றுறதுக்கு ஆளை போட்டு அதுக்கு ஆமாம் கடைசியில் என்னாச்சும் கேட்டால், சாமியாராக போகணும்னு நினச்சவன் குடும்பஸ்து நேட்டான், நிலத்தை வாங்கி உழுது இவ்வளோ கருத்தையும் பண்ணி காட்டுக்கு போனாலும் கடைசியில் அதனால் எங்கே நமக்கு அந்த அட்ராக்ஷன் திரும்பும்னு தெரியாது. ஒரு சின்ன விஷயம் வந்து திருப்பி மொத்தம் திருப்பி விட்டுட்டோம். அதனால் சங்கஸ்தேஷு ஜாயத்தே சங்காத் சஞ்சாயத்தே காமஹா. காமம்னா என்னது, காமோ நாம சங்கசிய விபாகதசா. அந்த அசோசியேஷனானது ஒரு விஷயத்தை அப்படியே அதை அடைஞ்சாலே உய முடியாதுன்றது தான் ஒரு காமமாக மாறுறது. புருஷா யாம் தசாம் ஆபன்ன விஷயான் அபுக்துவா ஸ்தாத்தும் ந சக்னோதி ச காமஹா. அப்போதான் அழகாக பாஷ்யக்காரர் சொல்கிறார், சங்கம்ன்றது அட்டாச்மெண்ட்டு, காமம் என்ன இருந்துக்கிட்டா அந்த விஷயத்தை அனுபவிக்காமல் என்னால் இருக்க முடியாது, அது மாதிரி ஆகிடுறது. அதை அனுபவிச்சே தீரணும், அனுபவிச்சாதான் என்னால் முடியுன்ற நிலைமைக்கு இது போயிடுறது, அதுதான் காமகா. ஸ்தாத்தும்னு சக்னோதி, இருக்கவே முடியாது. காமாத்து குரோதா அபிஜாயத்தே, காமத்துலேருந்து குரோதமானது ஏற்படுறது. குரோதம்னு என்ன, காமே வர்த்தமான விஷயச்சன் அசன்னிஹித்தே சந்நிஹிதான் புருஷான் பிரதி ஏபிஹி அஸ்மதிஷ்டம் விகதம் இது குரோதோ பவதி. பசங்கள் இடத்துல பார்க்குறோம், நம்ம இடத்துல நம்மளும், அதாவது வெறுமை பசங்களே சொல்லக்கூடாது, நம்ம என்ன நம்மள மாதிரி தான் பசங்க இருக்கும். சீரியல் டைம் ஆகிடுது, குழந்தை சாதம் கேட்குறத பசிக்கிறது வச்சுக்கோம், என்ன உனக்கு இப்போதான் எல்லாம் கரெக்டாக வரணுமோ கோவம், ஏன்னா நம்மளால் டிவி பார்க்க நமக்கு போய் அப்போது இல்லை, வெளில கிளம்பணும் எங்கேயோ சினிமாவுக்கு போகிறா, அப்போ யாரோ வர, அவன் மேலே கோவம் வருது. அப்போ என்ன ஆகுது, நமக்கு நம்ம ஒரு விஷயத்து மேலே ஆசை வைக்கிறோம், அதை அடைய முடியாதுன்னு நிலைமை ஏற்பட்டச்சு, யார் அதுக்கு குறுக்காக இருக்காலும் அவன் மேலே கோவம். அதனால் பசங்களுக்கு கோவம் வருது, டிவி பார்க்காதன்னு சொன்னால் அதுங்களுக்கு கோவம் வருது, ஏன்னா அதுக்கு பார்க்க ஆசையாக இருக்குது, நம்ம தடையாக இருக்கும், நம்ம மேலே கோவம் வருது. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, அசன்னிஹித்தே சந்நிஹித்தான் புருஷான் பிரதி, அது கிடைக்காதப்ப யார் அதை இவாதான் நம்மளை அதை தடுக்கிறா அப்படி தெரிஞ்சதுன்னா அவன் மேலே ஏற்படுறது குரோதகான்னு பியூர் அண்ட் பியூர் சைக்காலஜி. இதெல்லாம் அதை நம்ம அப்ளை பண்ணணும், இருக்கும் எல்லாத்தையும் கேட்டுட்டு படிச்சுட்டு லைஃப்பில் நம்ம அப்ளை பண்ண ட்ரை பண்ணணும். அடுத்து எப்படி போகிறதுன்னு சொல்கிறார், அதை அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். குரோதாத் பவதி சம்மோகா, குரோதத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டால் கோபம் வந்தால் சம்மோகம் டெலிவிஷன் வந்துடுது, என்ன பேசுகிறோம் என்ன சிந்திக்கிறோம் ஒன்றும் நமக்கு தெரியல, எல்லாத்தையும் இழந்துடுறோம் இல்லையா கோபத்தினால. அப்புறம் அதனால் என்ன ஸ்மிருதி போயிடுறது, ஸ்மிருதியில் என்னதுன்னு கேட்டால் ஸ்மிருதி வம்சத்தினால அப்படியே விநாசம்தான்.
அழிஞ்சு போயிடுறான்னு போறது. ராவணன் சொல்றான், என்ன ரெண்டா பிளந்து போட்டா கூட நான் யாருக்கும் தலை வணங்க மாட்டேன்றான். அந்த அளவுக்கு அவனுடைய இது சித்தம் அது மாதிரி போயிடுறது. பெரிய தபஸ்வி, என்ன பிரயோஜனம், பெரிய யோகி, ஆனால் பகவான் இருக்கார் பக்தி பண்ணுன்ற எண்ணம் இல்லாததுனால. இதெல்லாம் தான் நம்ம காட்டுறது, இந்த இத்திஹாச புராணங்களோட வேலை என்னன்னு கேட்டால் இதை தான் காட்டுறது நமக்கு. வை வி ஹவ் டு ரிசார்ட் டு பகவான்றதுக்கு இதெல்லாம் தாத்பரியமாகுது. 62 இருக்கும் பார்த்துருக்கோம். அநேகமாக அடுத்த கிளாஸில் இதை கண்டிப்பாக முடிச்சிடலாம், ரெண்டாவது சாப்டர் முடிச்சிடலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலனே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமஹ.